முதலாம் நாளாகமம் 12ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திற்கு இந்த காலையிலே நம்முடைய தியான பகுதியாக எடுத்துக்கொள்வோம். Let's turn to 1 Chronicles chapter 12 verse 24. మన యొక్క ధ్యానార్థమై మొదటి దినవృత్తాంతములు verse 22. 12వ అధ్యాయము 22వ వాక్యం తీసుకొనిదము. அக்காலத்திலே நாளுக்கு நாள் தாவீதுக்கு உதவி செய்யும் மனுஷர் அவனிடத்தில் வந்து சேர்ந்தபடியால் அவர்கள் தேவ சேனை போல மகா சேனையானார்கள். At that time, day by day, there came to David to help him until it was a great host like the host of God. దావీదు దండు దేవుని సైన్యం వలె మహా సైన్యమగునట్లు ప్రతి దినమున అతనికి సహాయం చేయవారు అతని యొద్దకు వచ్చుచుండిరి. ദാവീദിനെ സഹായിക്കേണ്ടതിന് ദിവസം പ്രതി ആളുകൾ അവന്റെ അടുക്കൽ വന്നു. ഒടുവിൽ ദൈവത്തിന്റെ സൈന്യം പോലെ വലിയൊരു സൈന്യമായി തീർന്നു. இந்த தூதியின் தலைப்பு தேவசேனை. The title of this message today is the host of God. నేడు మన యొక్క వర్తమానము దేవుని సైన్యము. முதலாவதாக தேவசேனையோடு சம்பந்தப்பட்ட 5 விஷயங்களை சொல்லுகிறேன். First of all, I'm going to explain to you 5 matters pertaining to the host of God. మొదటిగా దేవుని సైన్యమునకు సంబంధించినటువంటి 5 విషయములు మీతో చెప్పెదను. தேவன் ஒருவர் இருக்கிறார், அவருக்கு ஒரு சேனையும் உண்டு. There is a God and he also has a host. దేవుడు ఒకరున్నారు, ఆయనకు సైన్యము కూడా ఉన్నది. எந்த ஒரு ராஜ்யமா இருந்தாலும் அந்த ராஜ்யத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு சேனை உண்டு. Whatever be the kingdom, in order to preserve and protect the kingdom, there is a host, an army. ఏ యొక్క రాజ్యము ఉండినప్పటికీ ఆ యొక్క రాజ్యమును కాపాడు నిమిత్తము సైన్యము ఉన్నది. தேவனுக்கு ஒரு ராஜ்யம் உண்டு, அவருக்கு ஒரு சேனையும் உண்டு. God has a kingdom and he also has an host, an army. దేవునికి ఒక రాజ్యం ఉన్నది, ఆయనకు సైన్యము కూడా ఉన్నది. இந்த தேவ சேனை குறித்து படிக்கும் பொழுது முதலாவதாக தேவ தூதர்கள் தான் இந்த சேனையில் முக்கிய அங்கம் வகிக்கிறார்கள். When we study about the army of God, first of all we find that the angels of God form the essential part of it. మనము దేవుని యొక్క సైన్యమును గురించి చూచినప్పుడు మొట్టమొదటిగా దేవదూతలు ప్రభు యొక్క సైన్యముని చూచున్నాము. உலகத்தை உண்டாக்குவதற்கு முன்பாக தேவன் தன்னுடைய தூதர்களை சிருஷ்டித்தார். Before creating the world, the Lord first created his angels. లోకమును సృష్టించుటకు ముందుగా ప్రభువు తన యొక్క దూతలను సృష్టించిరి. கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் இந்த தூத சேனையில் 4 வகுப்பு இருக்கிறதாக நாம் அங்கே படிக்கிறோம். In Colossians 1:14 we read, among the hosts of God, there is among the angels there are 4 orders. మనము కొలొస్సీ 2వ అధ్యాయమందు మనం చదివినప్పుడు యొక్క దేవుని యొక్క దూతలు 4 గుంపులుగా ఉండినట్లుగా చూచున్నాము. 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் சிங்காசனங்கள், கர்த்தத்துவங்கள், துரைத்தனங்கள், அதிகாரங்கள் என்று 4 வகுப்புகளை குறித்து பார்க்கிறோம். In Colossians chapter 1 verse 16 we read about 4 orders, thrones, dominions, principalities and powers. మొదటి అధ్యాయము 16వ వాక్యమందు సింహాసనములు, ప్రభుత్వములు, ప్రధానులు, అధికారములను చెప్పి చదువుచున్నాము. எபேசியர் 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் கூட பவுல் அப்போஸ்தலன் அதை குறிப்பிடுகிறார். In Ephesians 1st chapter verse 20 also Saint Paul refers to this. ఎఫెసీ మొదటి అధ్యాయము 20వ వాక్యమందు కూడా పరిశుద్ధుడైన పౌలు దీని గురించి వ్రాసిరి. தூதர்களின் அரசாங்கத்தில் இந்த 4 வகுப்புகள் உண்டு. In the government or the principalities of the angels, these 4 orders are contained in them. దూతల యొక్క ప్రభుత్వమునందు ఈ యొక్క 4 విధములైన గుంపుల వారు కనిపించున్నారు. சிலர் விழுந்து போய் பிசாசுகளாக மாறினார்கள். Some of them fell and became devils. కొందరు పడిపోవుటను బట్టి వారు దయ్యములుగా మార్చబడిరి. ஆனால் மற்றவர்களோ பரிசுத்த தூதர்களாக மனுஷருக்கு பணிவிடை செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். But the rest are as holy angels ministering unto men. అయితే మిగతా వారైతే పరిశుద్ధమైనటువంటి దేవదూతలుగా ఉండి వారు మనుషునికి పరిచారం చేయుచున్నారు. இந்த தேவ தூதர்களை யாக்கோபு, பழைய ஏற்பாட்டு யாக்கோபு சந்தித்த பொழுது அவர்களை தேவ சேனை என்று அவர்களை சொல்கிறார். When Jacob in the Old Testament meets these angels, he calls them as the host of God. ఈ యొక్క దేవదూతల్లో పాత నిబంధన కాలంలో ఉండినటువంటి యాకోబు ఎదుర్కొనినప్పుడు వారు దేవుని యొక్క సైన్యమని చెప్పెను. ஆதியாகமம் 32ஆம் அதிகாரத்தின் முதல் 2 வசனங்களை நாம் படிக்கும் பொழுது, when you turn to Genesis 32, the first 2 verses, ఆదికాండము 32వ అధ్యాయము మొదటి 2 వాక్యములు చదివినప్పుడు, யாக்கோபு பிரயாணம் பண்ணுகையில் தேவ தூதர்கள் அவனை சந்தித்தார்கள். When Jacob was journeying, the angels of God met him. యాకోబు తన త్రోవను వెళ్ళుచుండగా దేవదూతలు తన్ని ఎదుర్కొనిరి. இந்த இடத்தில்
இந்த சேனையை அவன் ரெண்டு குழுவாக பார்க்கிறான். Here he sees the host of God in two groups. ఇక్కడ దేవుని యొక్క సేనను రెండు గుంపులుగా చూచెను. எனவேதான் மக்னாயிம் என்ற பெயர் அங்கே வருகிறது. And that's the reason he gives the name Mahanaim. అందుచేతనే దానికి మహానాయిం అని చెప్పి పేరు மக்னாயிம் పెట్టబడెను. என்றால் ரெண்டு சேனைகள் என்று அர்த்தம். The meaning behind Mahanaim is that it consists of two hosts or two armies. మహానాయిము అని చెప్పినప్పుడు రెండు సేనలని అర్థము. இந்த அதிகாரத்தை நீங்கள் படிக்கும் பொழுது யாக்கோபு தன் குடும்பத்தை இரண்டாக பிரித்தான். When you read through this chapter, you find that Jacob divided his family into two groups. ఈ యొక్క అధ్యాయమంతా మనం చదివినప్పుడు యాకోబు తన యొక్క కుటుంబంలో రెండు గుంపులుగా చేసెను. இந்த ரெண்டு குழுவையும் பாதுகாக்கும்படி ரெண்டு தூத சேனைகளை அவன் கண்டான். In order to preserve and protect these two groups, he saw two groups of the armies of angels. ఈ యొక్క రెండు గుంపుల వారిని కాపాడు నిమిత్తము అక్కడ యాకోబు రెండు గుంపుల దేవదూతలను చూచెను. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். Glory be to the Lord. ప్రభువుకు మహిమ కలుగును గాక. ஏன் இங்கே தேவ தூதர்களை அவன் கண்டான்? எதற்காக கண்டான்? Why did he see the angels of God here? ఇక్కడ ఎందుకు ఇతడు దేవదూతల్ని చూచెను? தேவனுடைய பாதுகாப்பு அவனோடு கூட இருந்தது. Because the protection of God was with him. దేవుని యొక్క కాపుదల అతనితో కూడా ఉండెను. ஆண்டவராகிய இயேசு இந்த பூமியில் பிறந்த பொழுது தேவ தூதர்களை அந்த சேனையை மேய்ப்பர்கள் கண்டார்கள். When Jesus was born into this world, the shepherds saw this host of angels. ప్రభువైన యేసుక్రీస్తు యొక్క భూమి మీద జన్మించినటువంటి సమయమందు ఆ యొక్క గొర్రెల కాపరులు దేవదూతల యొక్క సమూహమును చూచిరి. இந்த சம்பவத்தை எபிரேய நிருபக்காரன் சொல்லும் பொழுது ஆண்டவராகிய இயேசு இந்த பூமியில் பிறந்த பொழுது ஆண்டவர் சொன்னாராம், எல்லா தேவ தூதர்களை நோக்கி நீங்கள் எல்லாரும் போய் அவரை தொழுது கொள்ளுங்கள். In Hebrews, the writer writes that when Jesus was born in this world, God looked at all the angels and said, go and worship him. ఈ యొక్క సంభవమును గురించి హెబ్రీ పత్రికాదారుడు ఇలాగ రాయిచున్నాడు, ఆయన జన్మించినప్పుడు దేవదూతలు అందరూ వెళ్ళి అతన్ని చూడవలెను. நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு தேவ சேனை உண்டு. In order to preserve us and our families, there is a host of God. మనల్ని మన యొక్క కుటుంబమును కాపాడనటువంటి దేవుని యొక్క సైన్యము కలదు. அவர்கள் நமக்கு பணிவிடை செய்யக்கூடிய பணிவிடையின் ஆவிகளாக இருக்கிறார்கள். They are ministering spirits in order to serve us. వారు మనకు పరిచారం చేయనటువంటి ఆత్మలై ఉన్నారు. சில வேளைகளிலே அவர்கள் மனித உருவிலும் வந்ததும் உண்டு. Sometimes they have even taken the form of human beings and appeared. కొన్ని సమయములందు వారు మనుష్య రూపమందు వచ్చినది కలదు. எப்படி இருந்தாலும் நமக்கு ஒரு தேவ சேனை உண்டு. அதுதான் தூதர்களின் சேனை. Whichever way you see it, we have a host of God, and that is the army of angels. ఎలాగున ఉండినప్పటికీ మనకు ఒక దేవుని యొక్క సేవ కలదు, అది దేవదూతల యొక్క సైన్యమైనది. 103ஆம் சங்கீதம் 21ஆம் வசனத்திலே நாம் படிக்கும் பொழுது In Psalm 103 verse 21 we read, 103వ కీర్తన 21వ వాక్యం చదివినప్పుడు 103ஆம் சங்கீதம் 21ஆம் வசனத்தில் கர்த்தருக்கு பிரியமானதை செய்து அவர் பணிவிடைக்காரராக இருக்கிற அவருடைய சர்வ சேனைகளே அவரை ஸ்தோத்திரியுங்கள். 103:21 Bless ye the Lord, all ye his hosts, ye ministers of his that do his pleasure. 103వ కీర్తన 21వ వాక్యమందు యెహోవా సైన్యములారా ఆయన చిత్తము నెరవేర్చు ఆయన పరిచారకులారా మీరందరూ ఆయన్ను సన్నుతించుడి. அவர்கள் ஆண்டவருக்கு மாத்திரமல்ல ரட்சிப்பை சுதந்தரித்துக் கொள்ளுகிறதான நமக்கும் கூட பணிவிடை செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். Not only do they minister unto the Lord, but they are also ministering unto us who are the inheritors of salvation. వారు ప్రభువునకు మాత్రమే కాదు రక్షణను స్వాధీనపరచుకున్నటువంటి మనకు కూడా పరిచర్య చేయువారై ఉన్నారు. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். Praise be to the Lord. ప్రభువుకు స్తోత్రము. அடுத்ததாக இந்த தேவ சேனையை குறித்து நாம் பார்க்கும் பொழுது Next, when you read about this host of God, తరువాత మనం యొక్క దేవుని యొక్క సేనను గురించి మనం చూచినప్పుడు எகிப்து தேசத்தை விட்டுதான இஸ்ரவேல் ஜனங்களும் கூட தேவனுடைய சேனை என்றே அழைக்கப்பட்டார்கள். even the children of Israel who departed from Egypt are being addressed as the host of God. ఐగుప్తు దేశము నుండి బయలుదేరి వచ్చినటువంటి ఇశ్రాయేలు జనులు కూడా వారు దేవుని యొక్క సైన్యం అని చెప్పి పిలువబడిరి. யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்தை படியுங்கள். Exodus 12:41. నిర్గమకాండము 12వ అధ్యాయము 41వ వాక్యము. 430 வருஷம் முடிந்த அன்றைய தினமே கர்த்தருடைய சேனைகள் எல்லாம் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டது. It came to pass at the end of 430 years, even the self same day it came to pass that all the hosts of the Lord went out from the land of Egypt.
ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். Praise be to the Lord. ప్రభువుకు స్తోత్రము. எகிப்தை விட்டு புறப்பட்டதான எல்லாருமே தேவனுடைய சேனை என்றே அழைக்கப்பட்டார்கள். All those who departed from Egypt were being addressed as the hosts of the Lord. ఐగుప్తు దేశం నుండి విడుదల చేయబడిన ప్రతి ఒక్కరును యెహోవా యొక్క సేన అని చెప్పి పిలువబడిరి. யாத்திராகமம் 7ஆம் அதிகாரத்தின் 4ஆம் வசனத்தை படிக்கும் பொழுது அங்கே கூட என் சேனைகள் என்றுதான் இஸ்ரவேல் ஜனத்தை குறித்து நாம் படிக்கிறோம். Even while you read Exodus 7:4, we read about the people of Israel as the host of God. నిర్గమకాండము 7వ అధ్యాయము 4వ వాక్యమందు కూడా ఇక్కడ కూడా ఇశ్రాయేలు జనులు నా యొక్క సేన అని చెప్పి పిలువబడిరి. அவர்கள் எகிப்து தேசத்தில் இருந்த பொழுது ஒரு அடிமைகளாக இருந்தார்கள். While they were in the land of Egypt, they were as slaves. వీరు ఐగుప్తు దేశంలో ఉండినప్పుడు వీరు దాసులుగా ఉండిరి. பஸ்கா ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலே அவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். Because of the blood of the Passover lamb, they were delivered. పస్కా గొర్రె పిల్ల యొక్క రక్తమును బట్టి వారు విడుదల చేయబడిరి. விடுவிக்கப்பட்டவர்கள் தேவ சேனையாய் மாறினார்கள். Those who had been delivered became the armies of God. విడిపింపబడినటువంటి వీరు దేవుని యొక్క సైన్యముగా మార్చబడిరి. அருமையானவர்களே, எகிப்தில் இருக்கிறது என்று சொல்லுகிறது பாவங்களிலும் பலவிதமான துன்மார்க்க வாழ்க்கையிலும் அடிமைப்பட்டதை காண்பிக்கிறது. When you say being in Egypt, it symbolizes being slaves to different types of sins and being enslaved by these things. ప్రియులారా, ఐగుప్తులో ఉండుట అని చెప్పినప్పుడు పాపములలోనూ పలవిధములైనటువంటి దుర్మార్గపు కార్యములోనూ ఉండుట ఎన్నది. அன்றைக்கு அவர்களை விடுவித்ததான தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இன்றைக்கும் மனுஷனை விடுவிக்கிறார். The Lord who delivered them from the land of Egypt, even today he is delivering people through our Lord Jesus Christ. ఆ యొక్క దినమున వారిని విడిపించినటువంటి దేవుడు నేడు కూడా ప్రభువైన యేసుక్రీస్తు ద్వారా జనులను ప్రభు విడిపించుచున్నారు. இந்த கூட்டத்தில் இன்னும் யாராவது ரட்சிப்பின் அனுபவத்தை பெறாதவர்கள் இருப்பீர்கள் என்றால் நீங்கள் உடனே ரட்சிக்கப்பட வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உன் வாயினால் அறிக்கையிட்டு உன்னுடைய இருதயத்திலே நீ அவரை விசுவாசிக்க வேண்டும். If there is anybody who has not yet experienced Jesus and the salvation, you have to confess him with your mouth and you have to believe him in your heart. ఇంకను యొక్క కూటమునందు ఎవరైనాను రక్షణ యొక్క అనుభవమును పొందుకొనకుండా ఉండినట్లయితే ప్రభువైన యేసుక్రీస్తును మీ యొక్క హృదయమందు మీరు విశ్వసించి మీ యొక్క నోటి చేత ఒప్పుకోలు చేయవలెను. அவர் தேவ குமாரனாக பாவத்தை போக்கும் பரிகாரமாக உலகத்திலே வெளிப்பட்டார் என்று நீ விசுவாசிக்கும் பொழுது உனக்கும் கூட பாவத்திலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கிறது. If you believe that he had been manifested as the Son of God and as a propitiation for sin, even you will receive a deliverance. ప్రభువైన యేసుక్రీస్తు దేవుని యొక్క కుమారుడనియు పాపమును పరిహరించినటువంటి బలిగా యొక్క భూమి మీదకి వచ్చినాడని విశ్వసించినప్పుడు నీవు కూడా యొక్క రక్షణను పొందుచున్నావు. நீயும் கூட தேவசேனையாய் மாறலாம். You also can become the army of నీవు God. కూడా దేవుని యొక్క సైన్యముగా మార్చబడుచున్నావు. ஆண்டவர் சொல்லுகிறார் என்னுடைய சேனை என்று. The Lord says, my army. ప్రభు సెలవిచ్చిరి నా యొక్క సైన్యము. இன்னும் ஒரு மீட்கப்படாத ஒரு விடுதலையாக்கப்படாத நபராய் இருப்பாய் என்றால் இந்த சேனைக்குள்ளே நீ காணப்பட முடியாது. If you have still not been delivered, if you have not experienced salvation, you cannot be a part of this army. నీవు ఇంకనూ విమోచింపబడలేని విడుదల పొందలేని వ్యక్తిగా కనిపించినట్లయితే నీవు యొక్క సైన్యం నందు కనిపించలేవు. பாருங்கள், இந்த தேவ சேனை போகும் பொழுதெல்லாம் எவ்வளவு அற்புதங்கள் நடந்தது. You just notice and see wherever this army went, what all wonders took place. మీరు గమనించుడి యొక్క దేవుని యొక్క సేన వెళ్ళిన ప్రతి స్థలమందు ఎన్ని అద్భుతములు జరిగెను. செங்கடல் இரண்டாய் பிரிந்தது. The Red Sea parted. ఎర్ర సముద్రము విభజింపబడెను. வனாந்தர பிரயாணம் முழுவதும் அற்புதங்களால் நிறைந்ததா இருந்தது. The entire journey through the wilderness was filled with wonders. అరణ్య ప్రయాణమంతయు అద్భుతముల చేత నిండి ఉండెను. அவர்கள் கானானை நோக்கி பிரயாணப்பட்டு கொண்டே இருந்தார்கள். They continued their journey towards Canaan. వారు కనాను దేశమునకు ప్రయాణం చేయుచు ఉండిరి. இன்றைக்கு நாம் தேவ சேனையாய் மாறி இருக்கிறதற்கு காரணம் என்ன? The reason why we have become the army of God. నేడు మనము దేవుని యొక్క సైన్యముగా మారి ఉండుట కారణం ఏమిటి? நமக்கு தேவன் ஒரு வனாந்தர பிரயாணத்தை வைத்திருக்கிறார். The Lord has kept a journey in the wilderness for us. దేవుడు మనకు ఒక అరణ్య ప్రయాణం నుంచిరి. இந்த பிரயாணத்திலே நாம் தெய்வத்தை விசுவாசிக்கும் பொழுது இந்த வனாந்தரம் முழுவதும் அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்து கொண்டே இருக்கும். In this wilderness, when we believe in the Lord, it will be full of miracles and wonders. ఈ యొక్క అరణ్య ప్రయాణమందు మనము దేవుణ్ణి ఎంతగా నమ్ముచున్నామో అంతగా అద్భుతములు ఆశ్చర్య కార్యములు జరుగుచూ ఉండును. பகலிலே உனக்கு ஒரு மேக ஸ்தம்பமும் ராவிலே உனக்கு ஒரு அக்கினி ஸ்தம்பமும் உனக்கு எப்போதும் கிடைக்கும். There will always be
a pillar of cloud by the day and a pillar of fire by the night. పగటి సమయమందు మేఘ స్తంభముగాను రాత్రి సమయమందు అగ్ని స్తంభముగా నీకుండును. வானத்தின் அப்பமாகிய அந்த மன்னாவை கர்த்தர் அவனுக்கு போஷிக்க கொடுப்பார். The heavenly bread which is manna, the Lord will feed you with. ఆకాశ ఆహారమైనటువంటి మన్నాను ప్రభువు నీకు ఎల్లప్పుడూ ఇచ్చెదరు. கண்மலையில் இருந்து வருகிறதான தண்ணீர் உனக்கு கிடைக்கும். You will get water out of the rock. బండ నుండి ప్రవహించినటువంటి నీళ్లు నీకు దొరుకును. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். Glory be to the Lord. ప్రభువుకు మహిమ కలుగును గాక. எனவே இன்னும் ரட்சிப்பின் அனுபவத்தை பெறாதவர்கள் இருந்தால் உடைய பாவங்களை அறிக்கிட்டு மனஸ்தாபப்பட்டு இந்த தேவ சேனைக்குள் கடந்து வரும்படியாய் உங்களை அழைக்கிறோம். Therefore we lovingly invite, if there is anyone who has not yet experienced salvation, we request you to be convicted of your sin and experience this salvation and become the army of God. మీరు ఇంకా యొక్క రక్షణ యొక్క అనుభవమును పొందకుండా ఉండినట్లయితే మీ యొక్క తప్పిదములు దేవుని సన్నిధానమందు ఒప్పుకోలు చేసి పశ్చాత్తాపడి మారు మనసు పొంది ఈ యొక్క దేవుని యొక్క సైన్యంలో చేరవాలని చెప్పి కోరుచున్నాము. 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்திலே In 1 Samuel chapter 17, మొదటి సమూయేలు 17వ అధ్యాయమునందు 26ஆம் வசனத்தில் அங்கே கர்த்தருடைய ஜனங்களை தேவனுடைய சேனை என்றே அழைக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். in verse 26 we see that the people of God are again being called as the army of God. ఇక్కడ 26వ వాక్యమందు మనం చదివినప్పుడు దేవుని యొక్క జనులు దేవుని సైన్యం అని పిలువబడిరి. ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகள் படிங்கள், அந்த 26ஆம் வசனத்தை படிங்கள். அப்பொழுது தாவீது தன் அண்டையிலே நிற்கிறவர்களை பார்த்து, இந்த பெலிஸ்தனை கொன்று இஸ்ரவேலுக்கு நேரிட்ட நிந்தையை நீக்கிறவனுக்கு என்ன செய்யப்படும்? ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்திக்கிறதற்கு விருத்த சேதனமில்லாத இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம் என்றான். David spake to the men that stood by him, saying, What shall be done to the man that killeth this Philistine and taketh away the reproach from Israel? For who is this uncircumcised Philistine that he should defy the armies of the living God? ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். Praise be to the ప్రభువుకు స్తోత్రము. ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகள், the armies of the living God. జీవముగల దేవుని సైన్యము. இவர்கள் எப்போது ஜீவனுள்ள தேவனுடைய சேனையாய் மாறினார்கள்? When did they become the armies of the living God? వీరు ఎప్పుడు జీవముగల దేవుని యొక్క సైన్యముగా మార్చబడిరి. இந்த மீட்கப்பட்ட ஜனங்கள் பிற்பாடு ஒரு ராஜ்யமாக மாறினார்கள். These delivered people later became a kingdom. విమోచింపబడినటువంటి ఈ యొక్క జనులు తదుపరి వీరొక రాజ్యముగా మార్చబడిరి. தேவன் அவர்களுக்கு பிரமாணங்களை கொடுத்தார். And God gave them commandments. దేవుడు వారికి ఆజ్ఞలను ఇచ్చిరి. சீனாய் மலையின் அடிவாரத்திலே அவர்களுக்கு ஆண்டவர் பிரமாணங்களை எழுதி கொடுத்தார். In the foothills of Sinai, God wrote the law for them. సీనాయి కొండ యొక్క దిగువ భాగమందు ప్రభు వారికి ఆజ్ఞలు రాసి ఇచ్చిరి. உங்களுக்கு தேவன் தன்னுடைய பிரமாணங்களை கொடுத்திருக்கிறார். God has given us the commandments. దేవుడు మనకు తన యొక్క ఆజ్ఞలు ఇచ్చిరి. இது ஆவியின் பிரமாணமாய் இருக்கிறது. And these are spiritual commandments. ఇది ఆత్మ యొక్క నియమమై ఉన్నది. இந்த ஆவியின் பிரமாணத்தினை பெற்றுக்கொள்ளும் பொழுது நீயும் ஜீவனுள்ள தேவனுடைய சேனையாய் மாறுகிறாய். When you receive the spiritual law, you also become the army of the living God. ఈ యొక్క ఆత్మ యొక్క నియమమును పొందుకొనినప్పుడు నీవు కూడా దేవుని యొక్క సైన్యముగా మార్చబడుతున్నావు. நம் அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்குள்ளே வந்திருக்கிறோம். Now we have come to the kingdom of the beloved son. ఇప్పుడు మనము ప్రేమ కుమారుని యొక్క రాజ్యంలోనికి వచ్చినాము. என்னைக்கு நாம் பரிசுத்த ஆவியை பெற்றோமோ அப்பொழுது தேவன் இந்த ராஜ்யத்துக்குள்ளே நம்மை கொண்டு வந்திருக்கிறார். The day when we receive the anointing of the Holy Spirit, the Lord has brought us into this kingdom. ఎప్పుడైతే మనము పరిశుద్ధాత్మాభిషేకమును పొందుకొనినామో ఆ యొక్క దినము ఈ యొక్క రాజ్యంలోనికి మనం ప్రవేశించినాము. இந்த ராஜ்யத்திற்கென்று சர்வ வல்லவர் உபதேசங்களாகிய பிரமாணங்களை கொடுக்கிறார். Towards this kingdom, the Almighty has given the doctrines of the teachings. ఈ యొక్క రాజ్యము నిమిత్తము ప్రభువు ఉపదేశములైనటువంటి బోధనలు ఇచ్చుచున్నారు. இந்த ராஜ்யத்துக்குள்ளே நீ காணப்பட வேண்டுமானால் இந்த ராஜ்யத்தின் உபதேசத்தை நீ கைக்கொண்டு நடக்க வேண்டும். If you have to be found in this kingdom, you have to observe the law of this kingdom. ఈ యొక్క రాజ్యమందును ఉండవలనంటే ఈ యొక్క రాజ్యమందు ఇవ్వబడుచున్నటువంటి ఉపదేశముల ప్రకారం నువ్వు జీవించవలెను. அப்பொழுது மாத்திரமே நீ ஜீவனுள்ள தேவனுடைய சேனையாய் நிற்க முடியும். Only then can you become the army of the living God. అప్పుడు మాత్రమే నీవు జీవము కలిగినటువంటి దేవుని సైన్యముగా నిలవబడగలవు. அந்த தேவன் ஜீவனுள்ளவராய் இருக்கிறது போல அவருடைய சேனை கூட ஜீவனுள்ள சேனையாய் தான் இருக்கும். Like that, God is a living God. Even his army becomes a living army. వారి యొక్క దేవుడు జీవము కలిగిన దేవుడై ఉండినట్లుగా అతని యొక్క సైన్యము కూడా జీవము గల సైన్యముగా ఉండును. இங்கே பெலிஸ்தீனாகிய கோலியாத் தேவ சேனையை நிந்திக்கிறான். Here you find
Goliath the Philistine is defying the army of God. ఇక్కడ ఫిలిష్తీయుడైనటువంటి గొల్యాతు దేవుని యొక్క సైన్యమును తిరస్కరించుచున్నాడు. அருமையான தேவ பிள்ளையே, அந்த நிந்தித்த வல்லமையே ஆண்டவர் நியாயம் தீர்த்தாரே. Beloved child of God, that power which defied, God judged it. ప్రియమైన దేవుని యొక్క బిడ్డ, నిందించినటువంటి ఈ యొక్క శక్తికి ప్రభు తీర్పు తీర్చిరి. தேவ சேனையை நிந்திக்கவோ தேவ சேனையை பயமுறுத்துகிற வல்லமைக்கோ தேவன் இடம் கொடுப்பதில்லை. தேவனுடைய நியாய தீர்ப்பு அங்கே உண்டாகும். God does not give place for his armies to be defied, and there you will witness his judgment coming upon them. దేవుని యొక్క సైన్యమును తిరస్కరించినటువంటి శక్తినకు ప్రభు చోటించుటలేరు. ఆ యొక్క శక్తికి ప్రభువు తీర్పు తీర్చున్నారు. அருமையான தேவ பிள்ளையே, இந்த நாட்களிலே அந்த கோலியாத்தை போல ஒரு பொல்லாத வல்லமை உன்னை பயமுறுத்தி உன்னை நிந்தித்துக் கொண்டிருக்கிறதா? Beloved, during these days, like the power of Goliath, is there a power that is defying you and threatening you? ప్రియమైన దేవుని యొక్క బిడ్డ, ఈ యొక్క దినములందు గొల్యాతు వలె ఒక దురాత్మ నిన్ను తిరస్కరించుచున్నదా? வெளியரங்கமாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உனக்குள்ளே ஒரு பொல்லாத ஆவி உன்னை நிந்தித்து உன்னை பயமுறுத்தி கொண்டிருக்கிறதா? Maybe not outward, but within you, is there a spirit that is reproaching you and threatening you? బాహ్యముగా ఏమీ కనిపించటలేదు, అయితే నీ యొక్క అంతరంగ జీవితమునందు ఒక దురాత్మ నిన్ను తిరస్కరించుచు నిన్ను భయపెట్టుచున్నదా? இந்த கோலியாத் என்ன சொல்லுகிறான்? What does this Goliath say? ఈ యొక్క గొల్యాతు ఏమి చెప్పెను? அவர்களை பார்த்து நீங்கள் சவுலின் சேவகர்கள் என்று சொல்லுகிறார். Looking at them, he says, you are the army of Saul. వారిని చూచి మీరు సౌలు యొక్క సైన్యం అని చెప్పెను. அவர்கள் சவுலின் சேவகர்கள் அல்ல. They are not the servants of Saul. వారు సౌలు యొక్క సైన్యము కాదు. அவர்கள் ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகள். They are the armies of the living God. వారు జీవము గల దేవుని సైన్యమై ఉన్నారు. உபதேசத்தை பெற்ற தேவ பிள்ளையே, நீ யார்? O child of God who has received the teachings, who are you? ఉపదేశములు పొందుకున్న దేవుని యొక్క బిడ్డ, నీవు ఎవరివై ఉన్నావు? இந்த காலையிலே பரிசுத்த ஆவியானவர் எதை குறித்து உங்களோடு பேசுகிறார்? This morning the Holy Spirit is teaching you regarding what? ఈ యొక్క ఉదయ కాలమున పరిశుద్ధాత్మ దేవుడు దేని గురించి మీతో సంభాషించున్నాడు? நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளாய் இருக்கிறீர்கள். You are the armies of the living God. మీరే జీవము గల దేవుని సైన్యమై ఉన్నారు. எனவே இப்படிப்பட்டதான போராட்டங்கள் வரும்பொழுது என்ன செய்ய வேண்டும்? When such struggles come, what do you do? కావున ఇటువంటి పోరాటములు కలుగునప్పుడు ఏమి చేయవలెను? தாவீது என்ன செய்தான்? What did David do? దావీదు ఏమి చేసెను? சேனைகளின் கர்த்தர் என்ற நாமத்தினாலே அந்த வல்லமையை எதிர்த்தான். By the name of the God of hosts, he resisted that power. సైన్యములకు అధిపతియగు యెహోవా పేరట ఆ యొక్క శక్తిని ఎదిరించెను. நீ தேவனுடைய சேனையாய் இருந்தால் உன்னுடைய மீட்பர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சேனைகளின் கர்த்தராய் உனக்கு வெளிப்படுகிறார். If you are as the army of God, your Redeemer Jesus Christ is manifesting himself as the God of as the Lord of hosts. నీవు దేవుని యొక్క సైన్యముగా ఉండినట్లయితే నీ యొక్క విమోచకుడైనటువంటి ప్రభువైన యేసుక్రీస్తు సైన్యములకు అధిపతియగు యెహోవాగా నీకు బయలుపడును. சில நிமிஷங்கள் கர்த்தரை மகிமைப்படுத்த நாம் எடுத்துக்கொள்வோமாக. Let us take a few minutes in order to glorify కొన్ని God. నిమిషములు మనము దేవుని మహిమపరచుటకు తీసుకొనిదము. எந்த வல்லமை இப்போது உன்னை நிந்தித்துக் கொண்டிருக்கிறது? What power is reproaching you ఏ now? యొక్క శక్తి నిన్ను ఇప్పుడు அது తిరస్కరించుచున్నది? ஒரு வியாதியா இருக்கலாம், It could be a sickness. అదొక వ్యాధి அது కావచ్చును, ஒரு பயத்தின் ஆவியா இருக்கலாம், It could be a threatening spirit, a spirit of fear. లేక బెదిరించినటువంటి ఆత్మ அது కావచ్చును, ஒரு கலக்கத்தின் ஆவியா இருக்கலாம். It could be a troubling spirit. నిన్ను కలవరపరిచే ఆత్మ ఉండవచ్చును. நீயோ தேவனுடைய சேனை. You are the army of God. నీవైతే దేవుని యొక్క సైన్యమైనావు. உனக்கு தேவன் ஜீவ கற்பனைகளை கொடுத்திருக்கிறார். God has given you living commandments. దేవుడు నీకు జీవము గల ఆజ్ఞలను ఇచ్చిరి. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் நீ கழுவப்பட்டிருக்கிறாய். You have been cleansed by the blood of Jesus. యేసుక్రీస్తు యొక్క రక్తము చేత నీవు కడగబడి ఉన్నావు. இப்போது நீ என்ன செய்ய வேண்டும்? What have you to do now? ఇప్పుడు నీవేమి చేయవలెను? சேனைகளின் கர்த்தரின் நாமத்தில் அந்த வல்லமைகளை நீ எதிர்த்து நிற்க வேண்டும். You have to resist those powers by the name of the God of hosts. సైన్యములకు అధిపతియగు యెహోవా పేరట ఆ యొక్క దయ్యములను ఎదిరించవలెను. ஆம், சேனைகளின் கர்த்தர் என்ன செய்வார்? What will the God of hosts do? సైన్యములకు అధిపతియగు ప్రభువు ఏమి చేయుదురు? உன்னுடைய பாதத்தில் அந்த கோலியாத்தின் வல்லமையை விட செய்வார். At your feet he will make the power of Goliath
to fall. నీ యొక్క పాదముల యొద్ద గొల్లియాతు యొక్క ఆత్మను పడవేయును. இந்த காரியத்தை சர்வ வல்லவர் இப்பொழுது செய்ய போகிறார். This work is going to be done by the Almighty now. సర్వశక్తిగల దేవుడు ఈ యొక్క కార్యం ఇప్పుడు జరిపించెదరు. வாயினாலே சேனைகளின் கர்த்தர் என்று தைரியமாய் ஆண்டவரை பார்த்து சொல்லுங்கள். With your mouth boldly confess, looking at God, God of hosts. నీ యొక్క నోటితో సైన్యములకు అధిపతియగు దేవుడని బిగ్గరగా చెప్పుడి. எங்கே உங்களுக்கு பயம் இருக்கிறதோ, Wherever you have the fear, ఎక్కడ మీకు భయం எங்கே కలుగుచున్నదో, கலக்கத்தோடு இருக்கிறீர்களோ, wherever you are troubled, ఎక్కడ మీరు కలవరంతో எங்கே కనిపించున్నారో, வேதனைகள் உண்டோ, wherever there is pain, ఎక్కడ మీకు వేదన நீ కనిపించున్నదో, கர்த்தரை கண்களை மூடி உன்னுடைய ஆவிக்குள்ளே சேனைகளின் கர்த்தரின் நாமத்தில் நான் உன்னோடு வருகிறேன், உன்னை எதிர்க்கிறேன் என்று சொல்லும் பட்சத்தில் இன்றைக்கு ஒரு பெரிய ஜெயத்தை நீ காண்பாய். when you close your eyes and claim that I come towards you in the name of the God of hosts, Hallelujah. when you so confess, you're going to witness a victory today. నీవు కన్నులు మూసుకొని సైన్యములకు అధిపతియగు యెహోవా పేరిట నీ Hallelujah. మీదకి వచ్చుచున్నానని ఎదిరించము, నీకు జయము దొరుకును. அந்த வல்லமை வெட்கப்பட்டு போகிறது. That power is being shamed. ఆ యొక్క శక్తి సిగ్గునందుచున్నది. சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தில் உன்னை எதிர்க்க வருகிறேன் என்று சொல். Say that I'm coming, resisting you in the name of the God of hosts. సైన్యములకు అధిపతియగు దేవుని యొక్క పేరిట అని ఎదిరించుచున్నానని చెప్పుము. ஹalleluya. சத்தமாய் சொல்லுங்கள். Say it aloud. வாயை விரிவாய் திறந்து சொல்லுங்கள். Open your mouth and claim. கலக்கத்தின் ஆவியே, బిగ్గరగా Oh, చెప్పుడి. the troubling spirit, பயத்தின் ஆவியே, the spirit of fear, భయపరచునటువంటి ఆత్మ, சேனைகளின் கர்த்தரின் நாமத்தில் உன்னை எதிர்க்கிறேன். I'm resisting you in the name of the God of hosts. సైన్యములకు అధిపతియగు యెహోవా పేరిట నిన్ను ఎదిరించుచున్నాను. கர்த்தருக்கு ஜெயம் கொடுக்கிறார். God is giving you victory. ప్రభువు నీకు జయమిచ్చున్నారు. சேனையின் அதிபனவர் ஜெயமெடுத்தார் முன் செல்லுவோமே. சேனையின் அதிபனவர் ஜெயமெடுத்தார் முன் செல்லுவோமே. ஜெயமெடுத்தவராய் ஆனந்தமாய் முன் செல்லுவோமே. ஜெயமெடுத்தவராய் ஆனந்தமாய் முன் செல்லுவோமே. யாதகம் நான் அஞ்சேரஞ்சே வீசுவாய். யாதகம் நான் அஞ்சேரஞ்சே வீசுவாய். ஜெயத்துக்காரவ ஜீவனீந்தாரே, ஜெயத்துக்காரவ ஜீவனீந்தாரே, ஜீவனீந்தாரே. ஆனந்தமாய் முன் செல்லுவோமே, முன் செல்லுவோமே. சேனையின் அதிபர் அதிபனவர் ஜெயமெடுத்தார் முன் செல்லுவோமே. அதே சேனையின் அதிபர், ஹல்லேலூயா, சேனைகளின் கர்த்தர், சேனையின் அதிபனவர் ஜெயமெடுத்தார் முன் செல்லுவோமே. சேனையின் கர்த்தர், ஹல்லேலூயா, ஜெயமெடுத்தார் முன் செல்லுவோமே. சேனையின் அதிபனவர் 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 ஜெயமெடுத்தார் முன் செல்லுவோமே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆமென். சத்துரு உன்னை பார்த்து சொல்லுவான், நீ ஒரு சவுலின் சேவகன் என்று. The enemy looking at you will say you're a servant of Saul. శత్రువు నిన్ను చూచి చెప్పినను ఒక సైన్యక సేవకునివై ఉన్నావు. ஆனால் தாவீது என்ன சொல்லுகிறார்? But what does David say? అయితే దావీదు ఏం చెప్పెను? விசுவாசம் என்ன சொல்லுகிறது? What does faith claim? విశ్వాసం ఏమి చెప్పుచున్నది? இவர்கள் ஒருவேளை பயந்திருக்கலாம். They may be afraid now, ఒకవేళ వీరు ஆனால் భయపడుచుండవచ్చు. இவர்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. but they are not so. అయితే వీరు అటువంటి వారు இவர்கள் కాదు. ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகள். They are the host of the Hallelujah. living వీరు God. జీవముగల దేవుని நீ సైన్యమైనారు. விசுவாசித்தால் உன்னுடைய ஆத்துமா தைரியப்படும். If you believe, your soul will be strengthened. నీవు నమ్మినట్లయితే నీ ప్రాణము ధైర్యపరచబడును. விசுவாசத்துல முன்னேறுங்கள். Go ahead in మీరు faith. విశ్వాసమునందు ముందుకు సాగుడి. விசுவாச வார்த்தைகளை அறிக்கை செய்யுங்கள். Confess the words of faith. విశ్వాసపు మాటలు ఒప్పుకోలు చేయుడి. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். Glory be to the ప్రభువుకు Lord. మహిమ కలుగును గాక. பிரமாணங்களை பெற்றவர்கள் ஜீவனுடைய சேனையாய் மாறுகிறார்கள். Those who have received the commandments become the host of the living God. ఆజ్ఞలు పొందినటువంటి వారు జీవముగల సైన్యముగా మార్చబడుచున్నారు. நான்காவதாக Fourthly, నాలుగోదిగా எசேக்கியேல் 37 அதிகாரத்துக்கு வரும்பொழுது when you turn to Ezekiel chapter 37, యెహెజ్కేలు 37వ అధ్యాయమునకు వచ్చినప్పుడు 10ஆம் வசனத்தில் அங்கே ஒரு தேவ சேனை குறித்து படிக்கிறோம். in the 10th verse you read about an army of God. 10వ వాక్యమునందు దేవుని యొక్క సైన్యమును గురించి చదువుచున్నాము.
37:10 எசேக்கியேல். Ezekiel 37 verse 10. యెహెజ్కేలు 37వ అధ్యాయము 10వ వాక్యము. எனக்கு கற்பிக்கப்பட்டபடி நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். I prophesied as he commanded me, and the breath came into them, and they lived and stood up upon their feet, an exceeding great army. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். Praise be to the Lord. ప్రభువుకు స్తోత్రము. இந்த வசனங்களும் கூட இஸ்ரவேல் சந்ததியை பற்றி தான் எழுதப்பட்டிருக்கிறது. Even these verses have been written regarding the people of Israel. ఈ యొక్క వాక్యములు కూడా ఇశ్రాయేలు యొక్క జనులను గురించి వ్రాయబడి ఉన్నవి. இது ஒரு தீர்க்கதரிசன வசனம். This is a word of prophecy. ఇది ఒక ప్రవచన వాక్యము ఉన్నది. எத்தனையோ வருடங்களுக்கு முன்பாக இந்த தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. Many years ago this prophecy was given. అనేక సంవత్సరములకు ముందు ఈ యొక్క ప్రవచనము ప్రవచింపబడెను. ஆனால் எத்தனையோ வருடங்களுக்கு பின்பாடு இஸ்ரவேல் தேசத்தின் மத்தியிலே இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறினது. But after many years this word of prophecy got fulfilled among the people of Israel. అయితే పలు సంవత్సరముల తరువాత ఇశ్రాయేలు జనుల మధ్యలో ఈ యొక్క ప్రవచనము నెరవేర్చబడెను. இந்த அதிகாரத்தின் 16ஆம் வசனத்தை படிக்கும் பொழுது, When you turn to the 16th verse of this chapter, ఈ యొక్క అధ్యాయం యొక్క 16వ వాక్యం చదివినప్పుడు அங்கே 2 கோலை குறித்து நாம் படிக்கிறோம். there you read about two staff. అక్కడ 2 కర్రల గురించి మనం చదువుచున్నాము. ஒன்று யூதா அல்லது இஸ்ரவேல் புத்திரர், One is Judah or the people of Israel. ఒకటి యూదా లేక ఇశ్రాయేలు జనులు, இன்னொன்று யோசேப்பின் வம்சம். அதாவது அந்த அதிகாரத்தின் 2 கோலை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறார். The other one is the generation of Joseph. In this chapter it's told about two people. మరొక గుంపు వారు యోసేపు యొక్క వంశస్థులు. ఇక్కడ 2 కర్రల గురించి చెప్పబడెను. இஸ்ரவேல் ராஜ்யத்தை படிக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட நாளிலே தேசம் 2ஆக பிரிந்தது. When you study in the history of Israel, at a appointed time the nation was rent into two. ఇశ్రాయేలు యొక్క చరిత్రను గురించి మనం చదివినప్పుడు ఒక గుర్తింపబడినటువంటి సమయమందు ఆ యొక్క రాజ్యము 2 అయ్యున్నది. அவர்கள் காலங்களாய் 2 கோத்திரங்கள் 2 பிரிவாகவே இருந்தார்கள். For many years they continued to be as in two parts. వారు అనేక సంవత్సరములుగా 2 గుంపులుగా ఉండిరి. 17ஆம் வசனத்தில் அந்த 2 கோலும் ஒரே கோலாக மாறுகிறது. In the 17th verse you read that both these sticks become one. 17వ వాక్యమందు మనం చదివినప్పుడు యొక్క 2 కర్రలు ఒక కర్రగా మారుచున్నవి. 19ஆம் வசனத்தின் கடைசி பகுதியில் அவைகளை ஒரே கோலாக்குவேன், அவைகள் என் கையில் ஒன்றாகும். In the 19th verse, in the last portion you read that I will make them in one stick and they shall be one in mine hand. 19వ వాక్యము చివరి భాగంలో మనం చదివినప్పుడు నా చేతిలో ఏకమైన తునుకగా చేసేదను. அவர்கள் எப்பொழுது ஒரே கோலாக மாறினார்கள்? When did they become as one stick? వారు ఎప్పుడు ఒకే కర్రగా మార్చబడిరి? நமது நூற்றாண்டில் 1940ஆம் வருஷத்துக்கு மேல் அவருடைய தேசம் சுதந்திரம் அடைந்தது. After 1948 their nation became independent. 1940 సంవత్సరం తర్వాత వారు స్వాతంత్ర్యమును పొందిరి. அவர்கள் சுதந்திரம் அடைந்த நாளிலே எழுத்தின் பிரகாரமாய் இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறினது. When they received an independent state, literally speaking, this word came to pass. వారు స్వాతంత్ర్యము పొందినటువంటి దినమున అక్షర ప్రకారముగా ఇది నెరవేర్చబడెను. அவர்கள் ஒரே ராஜ்யமாக மாறினார்கள். They have become as one nation. వారు ఒకే రాజ్యముగా మార్చబడిరి. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். Praise be to the Lord. ప్రభువుకు స్తోత్రము. இன்றைக்கும் இஸ்ரவேல் தேசத்தார் தேவ சேனையை போல மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். Even today the people of Israel are becoming like the armies of God. నేడు కూడా ఇశ్రాయేలు యొక్క జనులు దేవుని యొక్క సైన్యముగా మార్చబడుచునే ఉన్నారు. இந்த தீர்க்க தரிசனத்தை ஆவிக்குரிய கண்ணோட்டத்தில் நாம் படிக்கும் பொழுது, when you look at this prophecy with a spiritual focus, ఈ యొక్క ప్రవచనమును మనం ఆత్మీయ ప్రకారముగా చూచినప్పుడు ஜனங்கள் தங்களுடைய நம்பிக்கையை இழந்து போகிறதான சில சந்தர்ப்பங்கள் அவர்களுக்கு உண்டு. there are certain situations where people lose their hope. జనులు తమ యొక్క నిరీక్షణ ఆశ విఫలమవునటువంటి సందర్భములు ఉన్నవి. அவருடைய நம்பிக்கை 11ஆம் வசனம், அவர்கள் எங்களுடைய எலும்புகள் உலர்ந்து போயிற்று, எங்களுடைய நம்பிக்கை அற்று போயிற்று, நாங்கள் அறுப்புண்டு போகிறோம் என்ற இடத்துக்கு வருகிறார்கள். In the 11th verse you see they arrive at a state where they say our bones are dried and our hope is lost, we are cut off for our parts. 11వ వాక్యమందు మనం చదివినప్పుడు మన ఎముకలు ఎండిపోయెను, మన ఆశ విఫలమాయెను,
మనము నాశనమైపోతుమని అనుకొనిచున్నారు. இந்த புலம்பலோடு கூட இஸ்ரவேல் ஜனங்கள் காணப்பட்டார்கள். The people of Israel were found with such a lamentation. ఇశ్రాయేలు జనులు ఇటువంటి విలాపముతో కనిపించిరి. நாங்கள் அறுப்புண்டு போகிறோம், We are cut off. మేము నాశనమైపోతుమి. எங்கள் நம்பிக்கை உலர்ந்த எலும்புகளைப் போல மாறிவிட்டது. Our hope has become like dried bones. మా యొక్క ఆశ ఎండినటువంటి ఎముకల వలె మారిపోయెను. இந்த ஜனங்கள் மத்தியிலே தேவன் ஒரு அசைவை கொண்டு வருகிறார். Amidst such a people, the Lord brings a movement. ఈ యొక్క జనుల మధ్యలో ప్రభు ఒక కదిలింపును తెచ్చిరి. இங்கே ஒரு தேவனை பார்க்கிறோம், Here we witness a God. ఇక్కడ ఒక దేవుని చూచున్నాము. அங்கே ஒரு தீர்க்கதரிசியை பார்க்கிறோம். We also see a prophet. ఇక్కడ ఒక ప్రవక్తను చూచున్నాము. அருமையான தேவ பிள்ளையே, இந்த கால வேளையிலே தேவன் ஒரு அசைவை நமக்கு தர விரும்புகிறார். Beloved child of God, this morning God wants to bring about a movement. ప్రియమైన దేవుని యొక్క బిడ్డ, యొక్క ఉదయకాలమున ప్రభు మన మధ్యలో ఒక కదిలింపునిచ్చెదరు. இவர்கள் நம்பிக்கையற்ற நிலவரத்திலே இருக்கிறார்கள். They are found in a very hopeless state. వీరు నిరీక్షణ లేనటువంటి స్థితిలో కనిపించున్నారు. ஆண்டவர் அந்த எலும்புகளை பார்த்து சொல்லுகிறார், உலர்ந்த எலும்புகளே உயிரடையுங்கள். Looking at those dried bones, the Lord says, "Oh dried bones, come to life." ప్రభు యొక్క ఎండిన ఎముకలతో చెప్పిన, ఎండిన ఎముకలారా మీరు జీవము పొందుడి. கிறிஸ்தவ மார்க்கம் நம்பிக்கையின் மார்க்கமா இருக்கிற The way of Christian life is a way of hope. ఈ యొక్క క్రైస్తవ మార్గం అని చెప్పినది నిరీక్షణ కలిగిన இது మార్గమైనది. செத்து போன ஒரு மார்க்கம் அல்ல. This is not a dead way. ఇది మరణించినటువంటి మార్గము కాదు. எந்த சூழ்நிலையிலும் ஒரு மனுஷனுக்கு தேவன் நம்பிக்கையை கொடுக்கிறார். In whatever situation, God gives hope to a man. ప్రతి పరిస్థితి అందు కూడా మనుషునికి దేవుడు ఒక నిరీక్షణ కలిగించున్నారు. ஒருவேளை இந்த ஆராதனைக்கு ஒரு உலர்ந்த எலும்பை போல நம்பிக்கை அற்றுப்போன நிலவரத்திலே நீ வந்து உட்கார்ந்து இருக்கிறத உன் தேவன் பார்த்து உன்னோடு பேசுகிறார். Maybe you have come to this meeting with having lost all the hope and like a dried bone, but the Lord is looking at you now. ఒకవేళ యొక్క ఆరాధనతో నీవు ఒక ఎండిపోయినటువంటి ఎముక వలె ఎటువంటి నిరీక్షణ లేకుండా వచ్చి కూర్చుని ఉండుట ప్రభు చూస్తున్నారు. உயிர் அடையுமா என்ற கேள்விக்கு அவனுக்கு சந்தேகம் வந்து விட்டது. ஆண்டவரே, அது உமக்கே தெரியும் என்று சொல்லுகிறார். He had a doubt whether these bones will come to life, and looking at God he says, "Lord, you know about it." ప్రభు ఎండినటువంటి ఎముకలని చెప్పినప్పుడు అతనికి సందేహము కలిగి ఉన్నది. ప్రభు ఇది నీవే చూస్తున్నావని చెప్పెను. மனுபுத்திரனே, இவர்கள் உயிர் அடைவார்களா? Son of man, can they come to life? నరపుత్రుడా, వీరు ఈ జీవమును పొందెదరా? காய்ந்து போன எலும்புகளாய் கிடக்கிற அந்த எலும்பு குவியல்கள் உயிர் அடையுமா? These heap of dried bones, can they come back to life? ఎండిపోయినటువంటి ఎముకల యొక్క గుంపు వీరు జీవమును పొందెదరా? தீர்க்கதரிசி என்ன சொல்லுகிறார்? What does the prophet say? ఈ యొక్క ప్రవక్త ఏమి చెప్పెను? ஆண்டவரே, அதை நீரே அறிவீர். Lord, you know about that. ప్రభు అది మీకే తెలియను. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். Glory be to the Lord. ప్రభుకు మహిమ కలుగును గాక. அவனுக்கு ஒரு பெரிய சந்தேகம் உண்டாகி விட்டது. There is a great doubt here. గొప్ప సందేహము కలిగి ఉండెను. இந்த காலையிலே கர்த்தர் உன்னுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய விரும்புகிறார். This morning the Lord desires to do a wonder in your life. ఈ యొక్క ఉదయ కాలమున ప్రభువు నీ జీవితమంతా అద్భుతము చేయగోరుచున్నారు. நாம் విశ్వాసిக்கிறோமோ இல்லையோ, வேதம் ஒரு காலம் மாறுவதே இல்லை. Whether we believe it or not, the Lord never changes ever. మనము నమ్ముచున్నామో లేదో అయితే ప్రభువు ఎన్నడూ కూడా మార్పు చెందటలేరు. தேவன் தேவனாகவே இருக்கிறார். God continues to be God. మన యొక్క దేవుడు దేవుడుగానే ఉన్నారు. அவருடைய வல்லமை இன்னும் மாறவில்லை. His power has not changed. ఆయన యొక్క శక్తి మార్పు చెందలేదు. இன்றைக்கு தன்னுடைய ஆவியை உனக்கு அனுப்புகிறார். Today He's sending His Spirit to you. నేడు ఆయన యొక్క ఆత్మను మీకు పంపించున్నారు. உனக்குள்ள ஒரு அசைவை இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்க விரும்புகிறார். Today the Lord desires to create a movement in you. నేడు నీలో ఒక కదిలింపును ప్రభువు ఇచ్చెదరు. நம்பிக்கையற்றவர்கள் தேவ வசனத்தை கண்களை மூடி ஸ்தோத்திரத்தோடு கேட்டுக்கொண்டே இருங்கள். Those who have lost your hope, close your eyes and with hope listen to the word of God. నిరీక్షణ లేనటువంటి వారు మీరు కన్నులు మూసుకొని దేవుని యొక్క వాక్యమును వినిచి స్తోత్రం చెప్పుచుండుడి. உன்னுடைய தொழில் சம்பந்தமாய் நீ நம்பிக்கை அற்றுப்போய் வந்திருக்கிறாயா? Have you lost your hope regarding your job? నీ యొక్క ఉద్యోగ విషయమందు నిరీక్షణ కోల్పోయి వచ్చి ఉన్నావా? உன்னுடைய குடும்பத்தில் சமாதானம் போய் நம்பிக்கையற்ற நிலவரத்திலே நீ வந்திருக்கிறாயா? You have lost peace in your family and you have lost your hope. నీ యొక్క కుటుంబమునందు సమాధానము నష్టపోయి ఎటువంటి నిరీక్షణ లేకుండా వచ్చితివా? பொருளாதார விஷயத்திலே எல்லாம் இழந்து நம்பிக்கையற்ற நிலவரத்திலே உலர்ந்த எலும்பை போல வந்திருக்கிறாயா? You have lost all your materials and money and you have lost all your hope. వస్తు రూపకముగా సమస్తమును పోగొట్టుకొని నిరీక్షణ లేకుండా వచ్చితివా? வேத வசனத்தை நீ ஸ்தோத்திரத்தோடு கேட்டுக்கொண்டிருப்பாயாக.
Listen to the word of God with praising God. దేవుని యొక్క వాక్యమును స్తోత్రం చెప్పుచు వినుము. அங்கே பரிசுத்த ஆவியானவர் 4 பகுதிகளிலும் வந்து கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார். The Holy Spirit starts working from 4 directions. ఇక్కడ పరిశుద్ధాత్మ దేవుడు 4 రీతిలో వచ్చి క్రియ చేసిరి. அங்கே பரிசுத்த ஆவியின் கிரியைகளை நாம் பார்க்கிறோம். There we witness the works of the Holy Spirit. ఇక్కడ పరిశుద్ధాత్మ యొక్క క్రియలను మనం చూస్తున్నాము. அருமையான தேவனுடைய பிள்ளையே, Beloved child of God, ప్రియమైన దేవుని యొక్క బిడ్డ, இந்த தீர்க்கதரிசி அந்த எலும்பு குவியலை பார்த்து கொண்டே இருக்கும் பொழுதுதானே, while the prophet was yet watching the heap of the dried bones, ఈ యొక్క ప్రవక్త యొక్క ఎండిన ఎముకలను చూస్తూ ఉండినప్పుడే அங்கே நரம்புகளும் மாம்சமும் உண்டாகிறது. there you witness sinews and flesh being formed, అక్కడ నరములు మాంసములు కలిగెను. அந்த சரீரங்களை தோலினால் மூடுகிறார். and the body is being closed with skin. ఆ యొక్క శరీరమును చర్మముతో కప్పెను. அந்தந்த எலும்புகள் தன் தன் எலும்புகளோடு சேர்ந்து கொள்ளுகிறது. Each bone joins to its respective parts. ప్రతి ఒక్క ఎముక దాని ఎముకతో కలుసుకొనెను. ஒரு பரிசுத்த ஆவியின் அசைவாடுதல் உண்டான பொழுது, When there is a movement of the Holy Spirit, పరిశుద్ధాత్మ యొక్క కదిలింపు కలిగినప్పుడు அவர்கள் எல்லாரும் காலூண்டி நிற்க ஆரம்பித்தார்கள். they all started to stand on their feet. వారందరూ కాలు మోపి నిలిపిరి. ஆவி அவர்களுக்குள்ளே பிரவேசித்தது. The Spirit entered into them, ఆత్మ వారిలోనికి ప్రవేశించెను. அவர்கள் மகா பெரிய சேனையாய் மாறினார்கள். and they became a great army. వారు గొప్ప మహా సైన్యమై నిలిచిరి. இங்கே நீ தேவ சேனையாய் ஜீவிக்க வேண்டுமானால், If you have to live as an army of God, నీవు దేవుని యొక్క సైన్యముగా జీవించుటకు பரிசுத்த ஆவியானவர் உன்னை அடிக்கடி உயிர்ப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும். the Holy Spirit has to be constantly quickening you. పరిశుద్ధాత్మ దేవుడు తరచుగా నిన్ను జీవింప చేయవలెను. பரிசுத்த ஆவியானவர் சாவுக்கு ஏதுவான சரீரத்தை உயிர்ப்பிக்கிறார். The Holy Spirit quickens the mortal body. పరిశుద్ధాత్మ దేవుడు చావునకు లోనైన నీ శరీరమును జీవింప చేయుదురు. இந்த பரிசுத்த ஆவியானவர் கிறிஸ்துவை எழுப்பின ஆவியாய் இருக்கிறார். This Holy Spirit is the one who quickened Jesus Christ. ఈ యొక్క పరిశుద్ధాత్మ దేవుడు క్రీస్తును లేపినటువంటి జీవాత్మ ఉన్నది. இந்த பரிசுத்த ஆவியின் வல்லமை நீ விசுவாசித்தால் உனக்கு உள்ளவே ஒரு அசைவு உண்டாகும். If you believe the power of this Holy Spirit, you will experience a movement in you. ఈ యొక్క పరిశుద్ధాత్మ శక్తిని నీవు నమ్మినట్లయితే నీలోనే ఒక కదిలింపు కలుగుచున్నది. ஆம், அவர்கள் காலூண்டி நின்றார்கள். Yes, they stood on their feet. వారు కాళ్ళు నిలిపిరి. இஸ்ரவேல் தேசத்தார் இன்றைக்கு காலூண்டி நின்றிருக்கிறார்கள். The people, the nation of Israel is standing on its feet today. ఇశ్రాయేలు జనులు వారి యొక్క కాళ్ళ మీద నిలిచిరి. இந்த வாக்குத்தத்தம் சபைக்குள்ளே இந்த நாட்களில் நிறைவேற வேண்டும். This promise has to be fulfilled in the church today. ఈ యొక్క వాగ్దానం ఈ దినములందు సంఘములో నెరవేర్చబడవలెను. அவர்கள் மகா பெரிய சேனையாய் எழும்பி நின்றார்கள். They stood as a great army. వారు మహా గొప్ప సైన్యమై లేచి నిలిచిరి. அருமையான தேவனுடைய பிள்ளையே, Beloved child of God, ప్రియమైన దేవుని బిడ్డ, இந்த காலையில கர்த்தருடைய நம்பிக்கையை புதிதாக்குகிறார். this morning is your hope being renewed. ఈ యొక్క ఉదయకాలంలో ప్రభువుని నిరీక్షణ నూతన పరచున్నారు. உன்னுடைய வறண்ட நிலவரத்தை கர்த்தர் மாற்றுகிறார். Your dry state is being changed by God. నీ యొక్క ఎండినటువంటి స్థితిని ప్రభువు మార్చున్నారు. நீ எப்போதும் நீ அப்படி இருப்பதே இல்லை. You will never continue in the same state. నీవెల్లప్పుడు ఈ రీతిగానే ఇక ఉండవు. உன்னுடைய நிலவரங்கள் நிச்சயம் மாறும். Surely your conditions will change. నీ యొక్క పరిస్థితులని నిశ్చయముగా మార్చబడును. நீயும் காலூண்டி நிற்பாய். You also will stand on your feet. నీ యొక్క కాలు మోపి నీవు నిలిచెదవు. நீயும் தேவ சேனையாய் மாறுவாய். You also will become the army of God. నీవు దేవుని యొక్క సైన్యముగా మార్చబడదువు. இன்றைக்கு உனக்கு ஆண்டவர் கொடுக்கிற நற்செய்தி அதுதான். That is the good news God is delivering you today. నేడు ప్రభువు నీకు ఇచ్చినటువంటి శుభవర్తమానం ఇదే ఉన్నది. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். Glory be to the Lord. ప్రభువుకు మహిమ కలుగును గాక. இங்கே உயிர் அடைந்தவர்கள் தேவ சேனையாய் மாறினார்கள். Those who received life became the army of God. ఇక్కడ జీవం పొందిన వారు దేవుని సైన్యముగా మార్చబడిరి. பரிசுத்த ஆவியினால் நீ உயிர்ப்பிக்கப்பட்டால் தேவ சேனையாய் ஜீவிக்கலாம். If you are quickened by the Holy Spirit, you can live as an army of God. పరిశుద్ధాత్మ చేత నీవు జీవింపజేయబడినప్పుడు దేవుని సైన్యంగా మారుచున్నావు. ஐந்தாவது பகுதியை படிக்கும் பொழுது, When you read the 5th part, 5వ భాగం చదివినప్పుడు உன்னத பாட்டு 6ஆம் அதிகாரத்தின் 13ஆம் வசனத்தில், in Songs of Solomon chapter 6 verse 13, పరమగీతము 6వ అధ్యాయము 13వ వాక్యం చదివినప్పుడు அங்கே ஒரு தேவ சேனையை நாம் பார்க்கிறோம். there we see an army of God. అక్కడ దేవుని యొక్క ఒక సైన్యమును చూచున్నాము. திரும்பி வா திரும்பி வா சூலமித்தியே நாங்கள் உன்னை பார்க்கும்படிக்கு திரும்பி வா திரும்பி வா சூலமித்தியில் நீங்கள் என்னத்தை பார்க்கிறீர்கள்? அவள் 2 சேனையின் கூட்டத்துக்கு சமானமானவள். Return, return, O Shulamite, return, return, that we may look upon thee. What will ye see in the Shulamite? As it were the company of 2 armies.
ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். Praise be to the Lord. ప్రభువుకు స్తోత్రము. இங்கே சூலமித்தியை நாம் பார்க்கிறோம். Here we see Shulamite. ఇక్కడ మనము షూలమితిని చూస్తున్నాము. சூலமித்தி என்ற வார்த்தை சமாதானத்துக்கு உட்பட்டவள் அல்லது சமாதானப்படுத்தப்பட்டவள் என்ற அர்த்தம். The meaning behind Shulamite is that one who has received peace. షూలమితి అని చెప్పినప్పుడు సమాధానపరచబడినది. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. ప్రభువుకు స్తోత్రము. அது கிறிஸ்துவின் சபையை காண்பிக்கிறது. And that symbolizes the church of God. கிறிஸ்துவின் சபை சமாதானத்துக்கு உட்பட்ட சபையா இருக்கிறது. The church of Christ contains peace within it. క్రీస్తు యొక్క సంఘం అనేది సమాధానపరచబడినది. சூலமித்தியே திரும்பி வா, திரும்பி வா. Oh Shulamite, return, return. షూలమితి రమ్మో రమ్మో. இந்த காலையிலே கர்த்தர் ஒரு முறை கூட ஆதி அன்புக்கு திரும்பி வரும்படி சிலரை அழைக்கிறார். Even this morning the Lord is inviting you to return to the first love. ఈ యొక్క ఉదయ కాలంలో కూడా ప్రభువు కొందరిని వారి యొక్క మొదటి ప్రేమకు వచ్చినట్లుగా తిరిగి రమ్మని పిలుస్తున్నారు. காலம் கடைசியா இருக்கிறது. We have come to the last days. మనముండినది చివరి కాలమైనది. ஆதி அன்புக்குள்ளே மனுஷர்கள் திரும்பி வரும்படியாய் கர்த்தர் அழைக்கிறார். The Lord is inviting that the people may return to their first love. మొదటి ప్రేమలోనికి జనులు తిరిగి వచ్చినట్లుగా ప్రభువు పిలుస్తున్నారు. சூலமித்தியில் நீங்கள் என்னத்தை பார்க்கிறீர்கள்? What do you see in Shulamite? ఈ యొక్క షూలమితి యందు మీరు ఏమి చూస్తున్నారు? அவள் ரெண்டு கூட்டத்திற்கு சமானமானவள். She is compared to two groups. ఈమె రెండు గుంపులకు సరైనది. இரண்டு சேனைகளின் கூட்டம். It is two group of armies. ఈ యొక్క రెండు సైన్యంలో ఉన్నవి. இந்த சூலமித்திக்குள் இருக்கிற அந்த ரெண்டு சேனைகள் யார்? Who are these two armies in the Shulamite? ఈ యొక్క షూలమితి యందు ఉండినటువంటి ఒక రెండు సైన్యం ఎవరై அல்லது ఉన్నారు? புதிய ஏற்பாட்டு சபைக்குள் இருக்கிறதான இந்த ரெண்டு சேனைகள் யார்? Or in other words, who are these two armies contained in the New Testament church? లేక కృత నిబంధన సంఘము యందు ఉండినటువంటి ఒక రెండు సైన్యములు ఎవరై ఉన్నారు? ஒன்று கிறிஸ்துவுக்குள்ளே மரித்ததான பரிசுத்தவான்கள். One is the saints dead in Christ. ఒకటి క్రీస్తునందు మృతి నొందిన పరిశుద్ధులై ఉన్నారు. அவர்கள் இப்போது தங்களுடைய இளைப்பாறுதல் ஸ்தலத்திலே இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார்கள். They in their place of rest are resting. ఇప్పుడు వారు తమ యొక్క విశ్రాంతి స్థలమునందు విశ్రమించున్నారు. நம்மை விட்டு கடந்து போன எத்தனையோ பரிசுத்தவான்கள் நாம் பார்க்கிறோம். We see many saints who had left us. మనల్ని విడిచి వెళ్ళినటువంటి ఎంతో మంది పరిశుద్ధులు చూస్తున్నాము. அவர்கள் தங்களுடைய ஓட்டத்தை முடித்து அவர்கள் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார்கள். They have finished their race and now they are in their resting place. వారు తమ యొక్క పరుగును ముగించి ఇప్పుడు వారు విశ్రమించున్నారు. அடுத்ததாக ஒரு சேனை உண்டு. Next there is an army. తర్వాత మరొక సైన్యం ఉన్నది. அவர்கள் தான் இப்பொழுது பூமியில் இருக்கிறதான ஜெயங்கொண்ட பரிசுத்தவான்கள். And they are the overcoming saints who are present in the world today. ఇప్పుడు వారు భూమి మీద ఉండినటువంటి జయించినటువంటి పరిశుద్ధులైనారు. ஆம், கர்த்தருடைய சபையிலே ஜெயங்கொண்ட பரிசுத்தவான்கள் உண்டு. In the church of God you have the victorious saints. దేవుని యొక్క సంఘమునందు జయించినటువంటి పరిశుద్ధులు ఉన్నారు. தங்களுடைய வஸ்திரத்தை அசூசிப்படுத்தாத சிலர் இன்னும் உண்டு. There are still people who have not defiled their garments. తమ యొక్క వస్త్రమును అపవిత్రము చేయనటువంటి పరిశుద్ధులు కలరు. ஆம், சூலமித்தியில் இந்த ரெண்டு அனுபவங்கள் எப்போதும் இருக்க வேண்டும். In the Shulamite both these experiences have to be contained. ఈ యొక్క షూలమితి యొక్క రెండు అనుభవములు ఎల్లప్పుడూ ఉండవలెను. இந்த சேனைக்குள்ளே நீ காணப்பட வேண்டுமானால் If you have to be found in this army, ఈ యొక్క సైన్యమునందు నీవు కనిపించుటకు நீ ஜெயங்கொண்ட மனுஷனா இருக்க வேண்டும். you have to be a victorious person. నీవు జయించినటువంటి వ్యక్తిగా ఉండవలెను. இயேசு கிறிஸ்து உலகத்தை மாம்சத்தை பிசாசை ஜெயித்தார். Jesus Christ overcame the world, the flesh and the Satan. ప్రభువైన యేసుక్రీస్తు లోకమును పాపమును శరీరమును అపవాదిని జయించిరి. இயேசு மரணத்தையும் ஜெயித்தார். Jesus overcame death. యేసు ప్రభు మరణమును జయించిరి. அவருடைய சபையாகி நாமும் ஜெயாளிகளாய் மாற வேண்டும். We who are his church also have to become overcomers. ఆయన యొక్క సంఘమైనటువంటి మనము జయవీరులుగా మారవలెను. சபையிலே ஜெயங்கொண்ட பரிசுத்தவான்கள் இல்லை என்றால் சபை பலகீனமான சபையா இருக்கும். If there are no overcoming saints in the church will become weak. సంఘమునందు జయించినటువంటి పరిశుద్ధులు లేనట్లయితే సంఘము బలహీనముగా మార్చబడును. ஆசியாவின் 7 சபைகளுக்கு ஆண்டவர் தூதுகளை கொடுக்கும் பொழுது When the Lord was delivering his message to the 7 churches of Asia, ఆసియాలో ఉండినటువంటి 7 సంఘములకు ప్రభు వర్తమానం ఇచ్చినప్పుడు ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ என்று ஆண்டவர் அறைகூவல் விடுகிறார். the Lord cries out, whoever overcomes. జయించువాడు జయించువాడు అని చెప్పి ప్రభు చెప్పిరి. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். Glory be to the Lord. ప్రభువుకు మహిమ కలుగును గాక. கர்த்தராகிய இயேசு ஜெயகரமான ஜீவியத்திற்காக நம்மை அழைக்கிறார். The Lord Jesus Christ is inviting us for a victorious life. ప్రభువైన యేసుక్రీస్తు మనల్ని ఒక విజయవంతమైన జీవితం చేయుటకు పిలిచిరి. தோல்வியோடு வாழ்ந்த வாழ்க்கை போதும். It is enough that you have lived a life of
failure. అపజయముతో జీవించినటువంటి జీవితం ఇక చాలును. ஆண்டவராகிய இயேசு ஜெயகரமான ஜீவியம் செய்யும்படியாய் நம்மை ஒருமுறை கூட அழைக்கிறார். Once more Jesus Christ is inviting us to lead a victorious life. మనముక విజయవంతమైన జీవితము చేయ నిమిత్తము ప్రభువైన యేసుక్రీస్తు మరొకసారి మనల్ని పిలుచున్నారు. குதிரை யுத்த நாளுக்காய் ஆயத்தமாக்கும் ஜெயமோ கர்த்தரால் வரும். The horse will be prepared for the day of the battle, but the victory comes from the Lord. గుర్రమైతే యుద్ధ దినమునకు సిద్ధపడును, విజయమైతే యెహోవా వల్ల కలుగుచున్నది. தோல்வியுள்ள கிறிஸ்தவனாய் வாழ்ந்தால் நீ கிறிஸ்துவுக்கு ஒரு நிந்தையாகவே ஜீவிப்பாய். If you are a Christian who is experiencing failure, you will lead a life of a reproach in Christ. అపజయము కలిగినటువంటి క్రైస్తవ జీవితమును జీవించినట్లయితే నువ్వు ఒక నిందించబడినటువంటి జీవితమే చేయుదువు. எனவே இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வருவோமாக. Today let us come into the presence of the Lord. కావున నేడు మనము దేవుని యొక్క సన్నిధానమునకు తిరిగి వచ్చుము. சூலமித்தியில் நீங்கள் என்னத்தை பார்க்கிறீர்கள்? What do you see in the Shulamite? షూలమితియందు మీరు ఏమి చూస్తున్నారు? கர்த்தருடைய சபையிலே நீங்கள் என்னத்தை பார்க்கிறீர்கள்? What do you see in the church of God? దేవుని సంఘమందు దేన్ని చూస్తున్నారు? அவள் ரெண்டு சேனைகளின் கூட்டத்திற்கு சமானமானவள். She is equal to the company of two armies. ఆమె రెండు సైన్యముల యొక్క గుంపుకు సమానమైనది. ஒரு கூட்ட பரிசுத்தவான்கள் ஜெயத்தோடு ஓட்டத்தை முடித்து போய்விட்டார்கள். One group of saints victoriously completed their race and they have departed. ఒక గుంపు పరిశుద్ధులు తమ యొక్క పరుగును విజయవంతముగా ముగించి వెళ్లి చేరి இப்போதோ ఉన్నారు. கர்த்தர் பூமியிலே நம்மை உயிரோடு வைத்திருக்கிறார். Now the Lord has kept us alive in this world. ఇప్పుడైతే ప్రభువు యొక్క భూమి మీద మనల్ని సజీవులుగా ఉంచి ఉన్నారు. நமக்கு ஆண்டவர் அந்த ஜெயகரமான வாழ்க்கையை தருவார். The Lord will give us also that victorious life. మనకు కూడా ప్రభువు ఒక విజయవంతమైన జీవితమునిచ్చెదరు. அவர்கள் கடந்த பாதையிலே நம்மையும் ஆண்டவர் கொண்டு போவார். The path that they went through, the Lord will also take us through. వారు వెళ్ళినటువంటి మార్గమందు ప్రభువు మనల్ని కూడా నడిపించెదరు. இந்த தோல்வியான வாழ்க்கை கண்டு நீ சோர்ந்து போகாதே. Do not become weary at your life of failure. నీ యొక్క అపజయము గల జీవితమును చూచి నువ్వు సమ్మసిల్లకము. உன்னுடைய தோல்வியை கண்டு நீ சோர்ந்து போகாதே. ஜெயம் கொடுக்கிற கிறிஸ்துவை நோக்கி பார். Don't become faint at your defeat. Look at Jesus who gives you victory. అపజయము గల జీవితమును చూచి నువ్వు సమ్మసిల్లకు. జయమునిచ్చినటువంటి యేసుక్రీస్తును తేరి చూడుము. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். Glory be to the Lord. ప్రభువుకు మహిమ కలుగును గాక. இப்படித்தான் கர்த்தருடைய சேனை குறித்ததான சத்தியங்களை நாம் படிக்கிறோம். Thus we study about the truth of the armies of God. ఈలాగున ప్రభు యొక్క సైన్యమును గురించి సత్యమును చదువుచున్నాము. இப்போது நாம் வாசித்த வேத பகுதிக்கு மறுபடியும் திரும்பி வருவோம். Now again let's return to the portion of scriptures we read at the ఇప్పుడు beginning. మనం చదివినటువంటి వేద వాక్యములకు తిరిగి వచ్చేదము. முதலாம் நாளாகமம் 12ஆம் அதிகாரம் தாவீதின் சேனை குறித்து தொகுத்து எழுதப்பட்ட ஒரு அதிகாரம். In Chronicles, 1 Chronicles 12th chapter is written about the armies of David. మొదటి దిన వృత్తాంతములందు ఈ యొక్క దావీదు యొక్క సైన్యము గురించి వ్రాయబడినటువంటిది. பல கூட்டத்தார் தாவீதோடு வந்து சேர்ந்து கொண்டே இருந்தார்கள். Many groups of people continued to come and join with David. అనేక మంది గుంపుల వారు వచ్చి దావీదుతో కలుసుకొనిచుండిరి. இப்படி உதவி செய்கிற மனுஷர்கள் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே இருந்தார்கள். Thus people who were helping him day by day, they were on the increase. ఇలాగున దావీదుకు సహాయం చేయనటువంటి వారు ప్రతిదినము అధికమగుచుండిరి. கடைசியாக அவர்கள் தேவ சேனையை போல மகா பெரிய சேனையாய் மாறினார்கள். Finally they became a great host like the host of God. వీరు చివరిగా దేవుని యొక్క సైన్యములే మహా సైన్యమైరి. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். Praise be to the Lord. ప్రభువుకు స్తోత్రము. இன்றைக்கு கிடைக்கிற நேரத்துக்கு ஏற்றது போல இந்த சேனை குறித்து சில காரியங்களை சிந்திப்போம். According to the time available, let us meditate a little upon this host. నేడు మనకి ఇవ్వబడినటువంటి సమయమును అనుసరించి ఒక సైన్యమును గురించి మనం నేర్చుకొనిదము. 6 விசேஷித்த காரியங்கள் இதிலே நாம் படிக்கலாம். We can study about 6 special things in this. ఇక్కడ మనము ప్రత్యేకమైన 6 విషయములను చదవగలము. முதல் 2 வசனங்களை தயவு செய்து வாசியுங்கள். Let's read the first 2 verses. మొదటి 2 వాక్యములు. தாவீது கீசின் குமாரனாகிய சவுலின் நிமித்தம் இன்னும் மறைவாயிருக்கையில் சிக்லாகில் இருக்கிற அவனிடத்திற்கு வந்து யுத்தத்திற்கு ஒத்தாசை செய்த வில் வீரரும் கவன்கள் எரிகிறதற்கும் வில்லினால் அம்பு எய்கிறதற்கும் வலது இடது கைவட்டமான பராக்கிரமசாலிகளான மற்ற மனுஷருமானவர்கள் சவுலின் சகோதராகிய பென்யமீன் கோத்திரத்தில். These are they that came to David to Ziklag while he yet kept himself close because of Saul the son of Kish. And they were among the mighty men helpers of the war. They were armed with bows and they could use both the right hand and the left
in hurling stones and shooting arrows out of a bow, even of Saul's brethren of Benjamin. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். Praise be to the Lord. ప్రభువుకు స్తోత్రము. இந்த தாவீதிடத்தில் வந்து சேர்ந்த இந்த சேனை குறித்து நாம் படிக்கும் பொழுது, When you study about this army that came and joined with David, దావీదు యుద్ధకు వచ్చి చేరినటువంటి ఒక సైన్యం గురించి మనం చదివినప్పుడు இவர்கள் யுத்தத்திற்கு ஒத்தாசை செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். they were people who were helping him in his fight. వీరు యుద్ధమునందు సహాయం చేయవారు. நல்ல வில் வீரர்கள். They were all good at their bows. వీరు మంచిగా విల్లును ఉపయోగించేవారు. கவன்கள் எய்கிறவர்கள். They were specialists in hurling stones. వీరు వడిసెల చేత రాళ్ళు రువ్వువారు. வில்லினாலே அம்பு எய்கிறவர்கள். They were able to shoot arrows with their bows. వీరు మంచి వీలుకాండ్రై ఉన్నారు. வலது கையிலும் பட்டயம் பிடிப்பார்கள், இடது கையிலும் பட்டயம் பிடிப்பார்கள். They will hold the sword both in their left hand and in their right hand. వారు కుడి చేతిలోను ఎడమ చేతిలోను ఖడ్గమును ఉపయోగించుదురు. இவர்கள் எல்லாரும் பராக்கிரமசாலிகளாய் இருந்தார்கள். They were all warriors. వీరందరూ మంచి పరాక్రమశాలులు. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். Praise be to the Lord. ప్రభువుకు స్తోత్రము. இவர்கள் எல்லாருமே தாவீதிடத்தில் வந்து சேர்ந்து கொண்டார்கள். All these people joined themselves unto David. వీరందరూ కూడా దావీదు యుద్ధకు వచ్చి చేరిరి. இங்கே தாவீது என்று படிக்கும் பொழுது அது கிறிஸ்துவுக்கு நிழலாக இருக்கிறது. When you study about David here, it is a shadow of Christ. ఇక్కడ దావీదు అని చెప్పినప్పుడు క్రీస్తుకు సాదృశ్యమైనది. அருமையானவர்களே, இந்த யுத்தத்திற்கு ஒத்தாசை செய்யக்கூடிய மனுஷர்கள் தாவீதோடு சேர்ந்து கொள்ள வேண்டும். Beloved, those who can help in this battle, they have to join themselves with David. ప్రియులారా, యుద్ధమునకు సహాయము చేయనటువంటి వీరు వారు దావీదుతో చేరుకొనవలెను. தேசத்திலே ஒரு யுத்தம் உண்டு. There is a war in the country. దేశమునందు ఒక యుద్ధము జరుగును. இது மனுஷரோடு யுத்தம் பண்ணுகிற காலம் அல்ல. This is not a time to be warring with men. ఇది మనుషులతో యుద్ధము చేయనటువంటి సమయము కాదు. வான மண்டலங்கள் இருக்கிற பொல்லாத ஆவிகளின் சேனைகள் நடக்கிற யுத்தம். It is a war that takes place with the wicked spirits in the heaven. ఆకాశ మండలమందున్న దురాత్మల సమూహములతో పోరాడినటువంటి యుద్ధమైనది. நியாயாதிபதிகள் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை படிக்கும் பொழுது, When you turn to Judges 5:18, న్యాయాధిపతులు 5వ అధ్యాయము 18వ వాక్యం చదివినప్పుడు, செபுலோனும் நப்தலியும் போர்க்களத்து முனையிலே தங்களை உயிரை எண்ணாமல் மரணத்திற்கு துணிந்து நின்றார்கள். 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் நியாயாதிபதிகள். in Judges 5:18 you read, Zebulun and Naphtali were a people that jeoparded their lives unto death in the high places of the field. న్యాయాధిపతులు 5వ అధ్యాయము 18వ వాక్యమందు, జెబులూనీయులు మరణ భయము లేక ప్రాణమును తృణీకరించుకొనిన జనము, నఫ్తాలీయులు భూమి మెట్టల మీద ప్రాణమును அந்த తృణీకరించిరి. யுத்தத்திற்கு அநேகர் வந்து சேர்ந்து கொள்ளவில்லை. Many people did not turn up for this battle. ఈ యొక్క యుద్ధమునకు అనేకులు వచ్చి చేరలేదు. சிலர் யோர்தானுக்கு அந்த புறத்தில் இருந்து விட்டார்கள். Some people stayed on the other side of Jordan. కొందరైతే యోర్దానుకు ఆ ప్రక్కన నిలిచిపోయిరి. சிலரே தங்கள் மந்தைகளுக்கு பின்னால் போய்விட்டார்கள். Some people went behind their flocks. మరికొందరైతే తమ యొక్క మందల వెంబడి వెళ్లిపోయిరి. சிலர் தங்களுடைய கப்பல்களிலே இருந்து விட்டார்கள். Some people kept themselves in their ships. మరికొందరైతే తమ యొక్క ఓడలేద్ద నిలిచిపోయిరి. ரூபன் பிரிந்து போய்விட்டான். And Reuben departed. రూబేనైతే వారి ఎదురుండి వెడలిపోయిను. ஆனால் ஒரு கூட்ட ஜனமோ போர்க்களத்து முனையிலே நின்று கொண்டே இருந்தார். But there was one group of people who continued in the battlefront. అయితే ఒక గుంపు జనులు మాత్రం యుద్ధమనందు నిలిచియుండిరి. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். Praise be to the Lord. ప్రభువుకు స్తోత్రము. ஆவிக்குரிய யுத்தத்தில் ஒத்தாசை செய்யும்படியாக கர்த்தர் உன்னை அழைக்கிறார். The Lord is inviting you in order to help in the spiritual warfare. ఆత్మీయ యుద్ధమనందు సహాయం చేయుటకు ప్రభువు నిన్ను పిలుచున్నారు. கடைசி நாட்களில் நடக்கிற யுத்தம் மிக கடுமையான யுத்தமா இருக்கும். The war that is going to take place in the last days is going to be very heavy. ఈ యొక్క అంత్య దినములందు జరుగునటువంటి యుద్ధం మిక్కిలి కఠినమైనటువంటి యుద్ధమైండును. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜனத்திற்காக ஜீவனை கொடுத்து அந்த ஜனத்திற்காக அவர் யுத்தம் செய்து கொண்டே இருக்கிறார். Jesus Christ gave his life for his people and he continues to fight for his people. ప్రభువైన యేసుక్రీస్తు తన యొక్క జనుల నిమిత్తము తన యొక్క జీవమునిచ్చి ఆ యొక్క యుద్ధమును చేయించునే ఉన్నారు. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதான ஜனத்தை வஞ்சிக்கும்படியாய் அந்தகாரத்தின் ஆவிகளும் கூட போராடுகிற காலம் இதுதான். This is a time when the spirits of the wicked spirits are fighting in order to deceive the people who have been chosen. దేవుని చేత ఏర్పరచబడినటువంటి దేవుని యొక్క జనులు కూడా మోసపరచబడినటువంటి అంత్యకాలమైనది. இந்த நாட்களிலே தாவீதோடு சேர்ந்து கொண்டதான இந்த மனுஷரை போல இந்த ஜெபத்திலே போராடி ஜெபிக்கிற ஜெபத்திலே கர்த்தருடைய ஜனங்கள் வந்து சேர்ந்து கொள்ளுங்கள். Like these people who joined themselves with David, the people of God have to come over in order to fight and strive in prayer. ఆ యొక్క దినమందు దావీదుతో యొక్క సైన్యము చేరినట్లుగా ఈ
ఈ రోజుల్లో దేవుని యొక్క సన్నిధానమందు ప్రార్థించినటువంటి ప్రార్థనలో మీరు వచ్చి చేరుడి. எனவேதான் சபையிலே பலவிதமான ஜெபங்களை நடத்துகிறோம். And that's the reason we keep different types of prayer in the church. అందుచేతనే సంఘమునందు అనేక విధములైన ప్రార్థనలను జరిపించున్నాము. ஒவ்வொரு ஜெபத்திற்கும் முக்கியத்துவம் கொடுங்கள். Give importance to each prayer. ప్రతి ఒక్క ప్రార్థనకు మీరు ప్రాముఖ్యతనివ్వండి. ஆவிக்குரிய யுத்தத்திலே ஆகாரத்தை கொண்டு தேவ கிரியை அழித்து போட வேண்டாம். Do not by food destroy the works of God in the spiritual life. ఆత్మీయ యుద్ధమునందు మీరు ఆహారము చేత దాన్ని నాశనం చేయకూడదు. ஜெபங்கள் ஜெபங்களாய் நடக்கட்டும். Let the prayer be prayer. ప్రార్థనలో ప్రార్థనలుగానే ఉండనివ్వండి. முழங்காலில் நின்று யுத்தம் செய்யுங்கள். Stand on your knees and keep to the fight. మీరు మోకాళ్ళ మీద నుండి యుద్ధము జరిగించుడి. நமக்கு ஒரு ராஜா இருக்கிறார், சர்வ வல்லவராய் இருக்கிறார். We have a king and he's almighty. మనకొక రాజు ఉన్నారు, ఆయన సర్వశక్తిమంతుడు. ஜெப வீரர்கள் சேர்ந்து கொள்ளுங்கள், இந்த சேனையோடு சேர்ந்து கொள்ளுங்கள். All the warriors in prayer join with this host. ప్రార్థనా వీరుల యొక్క సైన్యముతో మీరు చేరుకొనుడి. இம்மட்டும் எந்த ஜெபத்திலும் சேராத நபராய் இருந்தால் இன்றைக்கு கர்த்தர் உனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார். எழும்பு, ஜெப சேனைக்குள்ளே சேர்ந்து கொள். If you are yet to join with any prayer, today the Lord is giving you an opportunity. Come and join with the prayers. నీవు ఇంతవరకు ఏ యొక్క ప్రార్థనలో కూడా చేరకుండా ఉండినటువంటి వ్యక్తిగా కనిపించినట్లయితే నీవు లేమో, నీవు ప్రార్థనా సైన్యమునందు చేరుము. செபுலோனும் நப்தலியும் போர்க்களத்து முனையிலே நிற்கிறார்கள். Zebulun and Naphtali are standing in the war front. జెబూలూను నఫ్తాలీలు వారు యుద్ధమునందు భూమి మెట్టల మీద నిలిచిరి. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். Glory be to the Lord. దేవునికి మహిమ కలుగును గాక. உண்மையாகவே இந்த கோத்திரங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட கோத்திரங்களாய் இருக்கிற. Truly these tribes are a blessed tribe. నిజముగానే యొక్క గోత్రముల వారు ఆశీర్వదింపబడిరి. இன்னும் ஒரு கூட்டத்தாரை சொல்லி நான் முடிக்கிறேன். I am going to explain to you about one more group of people and then complete. ఒక గుంపు వారిని చెప్పి నేను ముగించెదను. 12వ அதிகாரம் 8వ వచనத்தை படியுங்கள். Turn to 12th chapter verse 8. 12వ అధ్యాయము 8వ వాక్యము. 1 நாளாகமம் 12:8. காத்தியரில் பரிசையும் ஈட்டியும் பிடித்து சிங்கம் முகம் போன்ற முகமும் மலைகளில் இருக்கிற வெளிமான் வேகம் போன்ற வேகமும் உள்ளவர்களாய் இருந்து யுத்த சேவகரான பராக்கிரமசாலிகள் சிலரும் வனாந்தரத்தில் உள்ள அரணான இடத்தில் இருக்கிற தாவீது பட்சமாய் சேர்ந்தார்கள். And of the Gadites they separated themselves unto David into the whole to the wilderness, men of might and men of war fit for the battle, that could handle shield and buckler, whose faces were like the faces of lions and were as swift as the roes upon the mountains. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். Praise be to the Lord. ప్రభువుకు స్తోత్రము. இந்த இடத்தில் நாம் என்ன பார்க்கிறோம்? What do we see here? ఈ స్థలమందు మేము ఏం చూస్తున్నాము? புத்திரரிலே சிலர் வந்து தாவீதோடு சேர்ந்தார்கள். There were some people who came and joined with David. గాదీయులలో కొందరు దావీదుతో వచ్చి చేరుకొనిరి. அவர்கள் பரிசையும் ஈட்டியும் பிடித்தவர்கள். They were people who were able to hold on to the shield and buckler. వీరు డాలును ఈటును వాడుక చేయగలవారు. 91ஆம் சங்கீதத்தில் இந்த ரெண்டு வார்த்தையும் அங்கே வருகிறது. In Psalm 91 we read both these words there. 91వ కీర్తనందు యొక్క రెండు మాటలు వచ్చుచున్నవి. 91ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம். Psalm 91 verse 4. 91వ కీర్తన 4వ వాక్యము. அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய், அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாம். He shall cover thee with his feathers, and under his wings shalt thou trust. His truth shall be thy shield and buckler. இந்த இடத்திலே கர்த்தருடைய சத்தியம்தான் ஒரு மனுஷனுக்கு கேடகமும் பரிசியுமாக இருக்கிறது. We read that it is the truth of God that becomes a shield and a buckler to a man. ఈ యొక్క స్థలమునందు ప్రభు యొక్క సత్యమే ఒక వ్యక్తికి కేడమును డాలునై ఉన్నది. உங்க கையில் இருக்கிற பரிசையும் உங்க கையில் இருக்கிற கேடகமும் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற சத்தியம். The shield and the buckler that is in our hands is the truth that the Lord has given us. ప్రభువుని యొక్క చేతిలో ఇచ్చినటువంటి సత్యము, ప్రభువునికి ఇచ్చినటువంటి కేడములో డాలునై ఉన్నది. எனவேதான் ஒரு விசை ஒப்புவிக்கப்பட்ட சத்தியத்திற்காக தைரியமாய் நாம் போராட வேண்டும். And that's the reason we have to strive for that truth that has been committed to us once. కావున ఒకసారి మనకు అప్పగింపబడిన సత్యం నిమిత్తము మనం ధైర్యముగా పోరాడవలెను. சத்தியத்திற்காக போராடுங்கள். Strive for the truth. మీరు సత్యము కొరకు పోరాడుడి. இவர்கள் கேடகத்தை பிடித்துக்கொண்டு போராடுகிறார்கள். They are holding on to their shield and striving. మీరు కేడమును పట్టుకొని పోరాడుచున్నారు. ஒரு பக்கம் அது விசுவாசத்தை காண்பிக்கிறது. One side it symbolizes ఒక faith. ప్రక్కన అది విశ్వాసమును సూచించున్నది.
ఉన్నది. ஆண்டவருடைய வசனத்தின் மேல் விசுவாசம் வையுங்கள். Keep your trust on the word of God. ప్రభు యొక్క వాక్యం మీద విశ్వాసం ఉంచుడి. அவருடைய సత్యమే உனக்கு கேடகம். His truth is your shield. ఆయన యొక్క సత్యమే నీకు కేడమైనది. தெய்வத்துக்கு மகிமை உண்டாகட்டும். Glory be to the Lord. ప్రభువుకు మహిమ కలుగును గాక. இவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள்? What sort of a people are they? వీరు ఎటువంటి వారై ఉన్నారు? இவருடைய முகங்கள் சிங்க முகத்தை போல் இருக்கிறது. Their faces are like the faces of lion. వీరి యొక్క ముఖములు సింహము ముఖము వంటి వారు. கையில சத்தியம் உனக்கு இருக்குமானால் நீ ஒரு சிங்கத்தை போல மாறுவாய். If you have truth in your hand, you become like a lion. నీ యొక్క చేతిలో సత్యం ఉండినట్లయితే నీ యొక్క ముఖము సింహ ముఖముగా ఉండును. சத்தியத்தை புறம்பே தள்ளி போடுகிறதான வல்லமை இந்த நாட்களிலே போராடுகிற. There are powers that are working in order to put aside the truth. సత్యమును బయటికి త్రోసివేయనటువంటి శక్తి యొక్క దినముల్లో పోరాడుచున్నది. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise be to the Lord. ప్రభువుకు స్తోత్రము. கர்த்தர் நம்முடைய கையில சத்தியத்தை கொடுத்திருக்கிறார். The Lord has given the truth into our hands. ప్రభు మన యొక్క చేతుల్లో సత్యమును అప్పగించిరి. எத்தனையோ பேருக்கு கிடைக்காத உபதேசங்களை கர்த்தர் நம்முடைய சபைக்கு தந்திருக்கிறார். The Lord has given to our church truths which are not found anywhere. ఎంతో మందికి లేనటువంటి సత్యమును ప్రభు మన యొక్క చేతుల్లో అప్పగించిరి. இந்த సత్యத்தை நீ கையில் பிடித்திருப்பாயானால் உன்னுடைய முகம் சிங்க முகத்தை போல இருக்கும். If you are holding on to this truth in your hand, your face will be like that of a lion. ఈ యొక్క సత్యమును నీ చేతులను పట్టుకొని ఉండినట్లయితే నీ యొక్క ముఖము సింహం యొక్క ముఖము వలె ఉండును. ஏன் அங்கே சிங்க முகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது? Why is it written the face of a lion? ఎందుకు అక్కడ సింహం యొక్క ముఖమని చెప్పబడెను? நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை படியுங்கள். Proverbs 28:1. సామెతలు 28వ అధ్యాయం మొదటి వాక్యము. ஒருவனும் தொடராதிருந்தும் துன்மார்க்கர் ஓடி போகிறார்கள், நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமா இருக்கிறார்கள். The wicked flee when no man pursueth, but the righteous are bold as a lion. தெய்வத்துக்கு ஸ்தோத்திரம். Praise be to the Lord. ప్రభువుకు స్తోత్రము. இந்த சத்தியத்தை நீ பிடித்திருப்பாயானால், If you are holding on to this truth, ఈ యొక్క సత్యమును పట్టుకొని ఉండినప్పుడు, இந்த கேடகத்தை நீ பிடித்துக் கொள்வாயானால், if you are holding on to this shield, ఈ యొక్క కేడమును పట్టుకొని ఉండినప్పుడు, ஒரு விசை ஒப்புவிக்கப்பட்ட உபதேசத்தை நீ பிடித்துக் கொள்வாயானால், if you are holding on to that teaching which has been committed to you once, ఒకసారి ఇవ్వబడినటువంటి ఉపదేశంను நீ పట్టుకొనినప్పుడు ஒரு சிங்கத்தை போல தைரியமாய் இருப்பாய். you will be bold as a lion. నీవు సింహం వలె ధైర్యముగా ఉందువు. அநேகர் ஓடி போவார்கள், Many will flee away, అనేకులు పారిపోవుదురు. ஆனால் நீயோ சிங்கத்தை போல தைரியமாய் இருப்பாய். but you will stand bold as a lion. నీవైతే సింహం వలె ధైర్యముగా ఉండెదవు. இதான் இயேசு தன்னுடைய ஜனத்தை பார்த்து கேட்டார். This is what Jesus was asking his people. కావున యేసు తన యొక్క జనులను చూచి అడిగిరి. கடினமான உபதேசம் என்று சொல்லி அவரை விட்டு பின்வாங்கி போனார்கள். Many people said it was a hard truth and backslided from him. అనేకులు ఇది కఠినమైన ఉపదేశమని చెప్పి విడిచి వెళ్ళిపోయింది. இயேசு அந்த 12 பேரை பார்த்து கேட்டார். Looking at the 12 disciples, Jesus was asking, యేసు తన యొక్క 12 శిష్యులను చూచి అడిగిరి. நீங்களும் போய்விட மனதா இருக்கிறீர்களோ? are you also intending to go మీరు away? కూడా వెళ్ళిపోవాలని చూస్తున్నారా? அவர்கள் என்ன சொன்னார்கள்? But what did they respond? వారు ఏమి చెప్పిరి? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. The living word of God is with you. నిత్య జీవము గల మాటలు నీ యొద్ద ఉన్నవి. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். Glory be to the Lord. ప్రభువుకు మహిమ కలుగును గాక. வேற எங்கே நாங்கள் போவது? Where will we go? మేము మరి ఎక్కడికి వెళ్ళగలము? கர்த்தருடைய சத்தியத்திலே நிலைத்திருப்போமாக. Let us be steadfast in the truth of God. దేవుని యొక్క సత్యమందు నిలిచి ఉండెదము. உபதேசத்தை படியுங்கள், உபதேசத்தை படியுங்கள். Study the teachings. మీరు ఉపదేశములను చదువుడి. சோதனை காலத்தில் நிலைத்திருக்க வேண்டுமானால் ஒரு விசை ஒப்பிக்கப்பட்ட உபதேசத்தை படியுங்கள். If you have to be steadfast in trial, you have to study the truth that was once given to you. మీరు శోధన కాలమందు నిలిచి ఉండ నిమిత్తము మీకు ఇవ్వబడినటువంటి ఉపదేశంని చదువుడి. நல்ல சாட்சி சொல்லுகிறவர்கள் கவனிங்கள். The people who are సాక్ష్యం చెప్పినటువంటి వారు గమనించుడి. மருத்துவமனைக்கு போயிட்டு வந்து சாட்சி சொல்லதை நீங்க தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்கள். please avoid testifying if you have been to the hospital. మీరు ఆసుపత్రికి వెళ్లి వచ్చి సాక్ష్యం చెప్పడం దయచేసి నిలిపివేయండి. நீங்கள் ஹாஸ்பிடல் போறதை நாங்க தடுக்கிற ஆட்கள் அல்ல. We do not block you from going to the hospital. మీరు ఆసుపత్రికి వెళ్ళటం బట్టి మేము ఆటంకపరచడము కాదు. సత్యத்தை வைத்து పోరాడి கொண்டிருக்கிறோம். We are striving with our truth. మేము సత్యము నిమిత్తము పోరాడుచున్నాము. அதான் கேடகம், அதான் பரிசை. And that is the shield and the buckler. అదే కేడమును డాలునైనది. இந்த யுத்த களத்துல ஒரு கூட்ட ஜனங்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். In this battlefront there are one group of people who are striving. ఈ యొక్క యుద్ధ రంగమునందు ఒక గుంపు వారు పోరాడుచున్నారు. அது ஒரு சத்தியம். And that is the truth. అదొక సత్యమైనది. எனவே கர்த்தர் குணமாக்குகிறார். God heals. ప్రభు స్వస్థపరుచున్నారు. தெய்வீக சுகமாக்குற விஷயத்தை குறித்து சாட்சி சொல்லுங்கள்.
about the divine healing, testify. దైవిక స్వస్థతను గురించి మీరు సాక్ష్యం చెప్పుడి. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். Glory be to the Lord. ప్రభువుకు మహిమ కలుగును గాక. இவர்கள் சிங்கத்தை போல தைரியமா They இருக்கிறார்கள். are bold as the lion. వీరు సింహం వలె ధైర్యముగా ఉన్నారు. நீதிமொழிகள் 30:30 படிக்கும் பொழுது When you turn to Proverbs 30:30, సామెతలు 30 వాక్యం చదివినప్పుడు அவையாவன மிருகங்களின் சௌரியமானதும் ஒன்றுக்கும் பின்னடையாததுமாகிய சிங்கமும் ஒன்றுக்கும் பின்னடையாத சிங்கம், the lion which turns not away from anything. ఎవనికైనా భయపడి వెనుకకు తిరగని அது సింహము. ஒன்றுக்கு பின்வாங்கி போகுதில்லை. It will never turn away or retreat. అది దేని కూడా వెనుకకు తిరుగుటలేదు. அவர்கள் தான் விசுவாச வீரர்கள். And they are the warriors of వారే faith. విశ్వాస వీరులైనారు. அவருடைய முகங்கள் சிங்க முகம். Their faces are the faces of a lion. వారి యొక్క ముఖములు సింహం இந்த ముఖములైనవి. சத்தியத்துக்காக நீ போராடுவாயானால், If you strive for this truth, ఈ యొక్క సత్యము నిమిత్తం నువ్వు நீ పోరాడినప్పుడు ஒரு சிங்கம் ஒண்ணுக்கு பின்னடைய மாட்டாய். you will be a lion retreating at nothing. నీవు ఒక సింహమైనావు, దేనికి వెనుకకు తిరగవు. என்னாகமம் 23 அதிகாரம் 24 வசனம். Numbers 23:24. సంఖ్యాకాండము 23 అధ్యాయము 24 వాక్యము. அந்த ஜனம் துஷ்ட சிங்கம் போல எழும்பும், பாலசிங்கம் போல நிமிர்ந்து நிற்கும். அது தான் பிடித்த இரையை பட்சித்து வெட்டுண்டவர்களின் இரத்தத்தை குடிக்கும் மட்டும் படுத்துக் கொள்வதில்லை என்றான். Behold, the people shall rise up as a great lion and lift up himself as a young lion. He shall not lie down until he eat of the prey and drink the blood of the slain. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise be to the Lord. ప్రభువుకు స్తోత్రము. அந்த ஜனம் துஷ்ட சிங்கம் போல எழும்புமாம். Those people will rise as a great lion. ఆ యొక్క జనము ఆడు సింహం వలె లేచును. யார் அந்த ஜனம்? Who are these people? ఆ జనం ఎవరై ఉన్నారు? அவர்கள் தான் கானானை நோக்கி போகிற ஜனங்கள். They are the people who are going towards Canaan. వారి కనాను దేశమునకు ప్రయాణం చేయువారు. வனாந்தரத்திலே கடந்து போய்க்கொண்டே இருக்கிறார்கள். They are walking through the wilderness. అరణ్యమందు వారు వెళ్ళుచు ఉన్నారు. பால சிங்கம் போல நிமிர்ந்து நிற்கிறார்கள். They stand up like a young lion. వారు ఆడు సింహం వలె నిక్కి నిలుచుదురు. தான் பிடித்த இரையை பட்சிக்க மட்டும் அவங்க படுத்துக் கொள்வதில்லை. Until they eat of their prey, they do not lie down. వారు పట్టినటువంటి ఒక ఎరను తినినంత వరకు అది నిద్రించదు. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். Praise be to the Lord. ప్రభువుకు స్తోత్రము. அவ்வளவு ஒரு பயங்கரமான வல்லமை அவளுக்குள்ள இருக்கிற. Such a terrible power is contained in అంత them. భయంకరమైనటువంటి శక్తి వారిలో కనిపించున్నది. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். Praise be to the Lord. ప్రభువుకు స్తోత్రము. சத்தியத்தை பிடித்துக்கொண்டு ஜீவிக்கிறவன் இப்படியே இருப்பான். The one who holds on to the truth and lives, he will be like unto this. సత్యమును పట్టుకొని జీవించినటువంటి వారు ఈ రీతిగా ఉందురు. எனவேதான் 4 ஜீவன்களிலே ஒரு முகம் சிங்க முகமாய் இருக்கிற. And that's the reason among the 4 creatures, one is that with the face of a lion. అందుచేతని 4 జీవుల్లో ఒక జీవి యొక్క ముఖము సింహ ముఖమైనది. இந்த வெள்ளிமானை குறித்து கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த வாரம் தியானிக்கலாம். About the hinds we will meditate, God willing, next week. ఈ యొక్క జింకలను గురించి దేవుని యొక్క చిత్తమైతే వచ్చే వారం నేర్చుకొనిదము. நம்முடைய கண்களை மூடுவோமாக. Let us close our eyes. మనం మన యొక్క కన్నులు మూసెదము. சிங்கம் முகம் போன்ற முகங்கள், Faces like unto that of a lion. సింహ ముఖము వంటి ముఖములు. வனாந்தரத்தில் இருக்கிற தாவீதின் பட்சத்தில் இவர்கள் வந்து சேர்ந்தார்கள். They came to David who was in the wilderness. వీరు అరణ్యమందుండిన దావీదు యొక్క పక్షమున వచ్చి చేరిరి. விசுவாச வீரர்கள் ஆண்டவரோடு சேர்ந்து கொள்ளுங்கள். The warriors of faith join unto the Lord. విశ్వాస వీరులు దేవునితో మీరు చేరుకొనుడి. தேவ சேனையிலே நாம் வந்திருக்கிறோம். We have come into the army of God. దేవుని యొక్క సైన్యంలోనికి మనం వచ్చి ఉన్నాము. உலக மனுஷரை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நம் பலகீனமான ஆட்கள் தான். When you look at the people of this world, we may be weak. లోక మనుషులకు మనం పోల్చి చూచినప్పుడు మన బలహీనులమై ఉన్నాము. மிகவும் பலகீனமான ஆட்கள் தான். Really weak. మిక్కిలి బలహీనమైన వ్యక్తులము. ஆனால் நம்முடைய தேவன் நம்மை தெரிந்து கொண்டார். But then the Lord, our God, has chosen us. అయితే మన యొక్క దేవుడు మనల్ని ఏర్పరచుకొనిరి. அவரே இதற்கு சேனையின் அதிபதியா இருக்கிறார். He himself is the God of hosts. ఆయనే మనకు సైన్యాధిపతి అయి ఉన్నారు. கூட்டத்தின் கடைசி பகுதிக்கு வந்திருக்கிறோம். We have come to the last part of the war. కూటమి యొక్క చివరి భాగమునకు వచ్చి ఉన్నాము. நமக்கு முன்பா இருக்கிற யுத்தத்தை சிந்தித்து பாருங்கள். Look at the war ahead of us. మన ఎదుట ఉంచబడినటువంటి యుద్ధమును తలంచి చూడుడి. இனி வருகிற காலங்கள் கொடுமையான காலங்கள். The days to come are going to be evil days. ఇక రాబోవునటువంటి దినములు అపాయకరమైన దినములైనవి. இந்த காலத்தின் மத்தியிலே தேவன் நம்மை உயிர்ப்பிக்க விரும்புகிறார்.
In the midst of these days, the Lord desires to quicken us. ఈ యొక్క దినముల మధ్యలో ప్రభు మనల్ని జీవింప చేయగోరుచున్నారు. நல்ல போர் வீரர்களாய் நம்மை மாற்ற விரும்புகிறார். He desires to make us into warriors. ప్రభు మనల్ని మంచి యుద్ధ వీరులుగా మార్చెదరు. எத்தனை பேர் அப்படி மாற விரும்புகிறீர்கள்? How many desire to become so? ఎంతమంది ఇలాగున మారగోరుచున్నారు? அவர்கள் மாத்திரம் தயவு செய்து எழும்பி நில்லுங்கள். Those alone, please stand up. వారు మాత్రం దయచేసి నిలవబడుడి. ஒரு புதிய கிருபை பெற்று இந்த கூட்டத்தை நாம் முடிப்போம். Let us receive a new grace and complete this meeting. నూతన కృపను పొందుకొని ఒక కూటమును ముగించదము. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சத்தியத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். Hold on to the truth given to you. మీకు ఇవ్వబడినటువంటి సత్యమును మీరు పట్టుకొనుడి. ஒரு துஷ்ட சிங்கத்தை போல எழும்புங்கள். Rise up like a great lion. మీరు ఒక ఆడు సింహం వలె లేచిరండి. பயப்பட வேண்டாம். Do not be afraid. మీరు భయపడకూడదు. என்ன நடக்குமோ என்று கலங்காதே. Do not be troubled as to what will happen. ఏమి జరుగునో అని చెప్పి కలవరపడకము. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். The God of hosts is with us. సైన్యములకు అధిపతియగు దేవుడు మనకు இந்த తోడై காலையிலே ఉన్నాడు. கர்த்தர் உங்களுக்கு ஒரு புது பலனை தரப்போகிறார். This morning God is going to give you a new strength. ఈ యొక్క ఉదయకాలన ప్రభు నూతన బలమునిచ్చెదరు. தேவன் உனக்கு ஒரு புது அபிஷேகத்தை கொடுக்க The போகிறார். Lord is going to give you a new anointing. దేవుడు నీకు నూతన అభిషేకమునిచ్చెదరు. நீ போகும் பொழுது ஒரு துஷ்ட சிங்கம் போல இங்கிருந்து போவாய். When you return, you will return like a great Amen. lion. నీవు ఇక్కడ నుండి వెళ్ళినప్పుడు ఒక గొప్ప సింహం వలె తిరిగి உன்னை వెళ్దువు. கண்டு அந்தகார ஆவிகள் பயப்படும். The spirit of darkness will be frightened at you. నిన్ను చూచి అంధకార శక్తులు భయపడును. அந்த ஜனம் துஷ்ட சிங்கம் போல் எழும்பும். Those people will rise like a great lion. ఆ యొక్క జనము ఆడు సింహం వలె లేచి నిలుచును. விசுவாசித்து கர்த்தருடைய கரங்களை ஒப்புக்கொடுப்போமாக. With faith, let us surrender into the hands of the Lord. మన విశ్వాసముతో దేవుని యొక్క చేతుల్లో సమర్పించుకొనిదము. சேனையின் அதிபனும் ஜெயமெடுத்தார் முன் செல்லுவோமே. சேனையின் அதிபனும் ஜெயமெடுத்தார் முன் செல்லுவோமே. ஜெயமெடுத்துவதால் ஆனந்தமாய் முன் செல்லுவோமே. ஜெயமெடுத்துவதால் ஆனந்தமாய் முன் செல்லுவோமே. சேனையின் அதிபனும் ஜெயமெடுத்தார் முன் செல்லுவோமே. சேனையின் அதிபனும் ஜெயமெடுத்தார் முன் செல்லுவோமே. யாருக்கும் நம் அஞ்சும் தீர வீசுவார். யாருக்கும் நம் அஞ்சும் தீர வீசுவார். பாதுகாப்பிடும் வல்ல தேவனே, பாதுகாப்பிடும் வல்ல தேவனே, வல்ல தேவனே. ஆனந்தமாய் முன் செல்லுவோமே, முன் செல்லுவோமே. சேனையின் அதிபனும் ஜெயமெடுத்தார் முன் செல்லுவோமே. சேனையின் அதிபனும் ஜெயமெடுத்தார் முன் செல்லுவோமே. வைக்கும் எங்கள் ஜீவனை வீச சீனிவோம். வைக்கும் எங்கள் ஜீவனை வீச சீனிவோம். அன்பினால் உள்ள பொங்குதே, அன்பினால் உள்ள பொங்குதே, உள்ள பொங்குதே. ஆனந்தமாய் முன் செல்லுவோமே, முன் செல்லுவோமே. சேனையின் அதிபனும் ஜெயமெடுத்தார் முன் செல்லுவோமே. சேனையின் அதிபனும் ஜெயமெடுத்தார் முன் செல்லுவோமே. ஜெயமெடுத்துவிடாம் ஆனந்தமாய் முன் செல்லுவோமே. ஜெயமெடுத்துவிடாம் ஆனந்தமாய் முன் செல்லுவோமே. சேனையின் அதிபனும் ஜெயமெடுத்தார் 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 முன் செல்லுவோமே. Hallelujah. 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 Amen. Hallelujah. எத்தனை பேருக்கு விசுவாசம் இருக்கிறது? How many of you have faith? தயவு செய்து பின்னால் நிக்கிறவங்க கூட இந்த கடைசி நிமிஷத்துல உள்ள வந்து நில்லுங்கள். Those who are behind the hall, please come into the hall. பின்னாலே நிக்கிறவர்கள் தயவு செய்து உள்ள வந்து நில்லுங்கள். All who are at the end, please come forward. சில நிமிஷத்துக்குள்ளே கர்த்தர் உங்களை பலப்படுத்த போகிறார். Within a few minutes, God is going to strengthen you. நீ ஒரு பலவீனமான ஆள். You are a weak person. நீ ஒரு தோல்வியான மனுஷன். You are a defeated man. ஆண்டவருக்கு தெரியும், சாத்தானுக்கு தெரியும், உனக்கு தெரியும். The Lord knows, the devil knows, and you know. ஆனால் உன்னையோ பலமுள்ள கரத்திலே கொடுத்து விடு. But surrender yourself into the strong hands. பராக்கிரமமுள்ள தேவனுடைய கையில ஒப்புக்கொடு. Surrender into the hands of the mighty God. கர்த்தர் உனக்கு ஒரு விசுவாசத்தை கொடுப்பார். The Lord will give you a faith. உனக்கு ஒரு தைரியத்தை கொடுப்பார். He will give you a boldness. அந்த ஜனம் துஷ்ட சிங்கம் போல் எழும்பும். Those people will
சொல்லப்பட்டிருக்கிறது. About whom it is said? அது உன்னை குறித்து அல்லவா? Is it not about நீ you? கர்த்தரை விசுவாசிப்பாயாக. Believe. இந்த பாட்டை நாங்கள் பாட போகிறோம். While we are singing this song, இந்த பாட்டை பாடும் பொழுது உனக்குள்ள ஒரு தேவ வல்லமை இறங்கட்டும். while singing this song, let there be a power of God getting into you. ஆமென். எவ்வளவு காலம் பயந்து பயந்து போய் உன் கட்டிலிலே நீ உட்கார்ந்து கொள்வாய்? How long will you be frightened seated on your cot? அருமையான தேவ பிள்ளையே, Beloved child of God, எவ்வளவு காலம் பயந்து பயந்து உன் கட்டிலிலே கண்ணீர் வடித்துக் கொண்டிருப்பாய்? how long will you be frightened sitting on your cot? எத்தனையோ நாள் பயந்து பயந்து தனித்து போய் உட்கார்ந்த நாட்கள் உனக்கு உண்டு. Many days you have been frightened sitting all alone. உன்னை தான் கர்த்தர் இப்போது எழுப்புகிறார். The Lord is raising you. நீ கர்த்தருக்கு தேவை. The Lord needs you. பயந்து போன உன்னை கர்த்தர் தூக்கி எடுக்கிறார். You who are frightened, the Lord is raising you. எழும்பு, நானே உன்னோடு இருப்பேன். Rise up, I will be with you. என் பலன் உனக்கு போதும். My strength is sufficient. என் சத்தியத்தை எடுத்துக்கொள். Take my truth. உன்னை கொண்டு பெரிய காரியத்தை செய்வேன். I will do great things through you. நான் உன்னோடு கூட இருப்பேன். I will be with you. நான் உன்னை பலப்படுத்துவேன். I will strengthen you. யாதுக்கும் நாம் அஞ்சோம் என்று பேசுவார். யாதுக்கும் நாம் அஞ்சோம் என்று பேசுவார். பாதுகாக்கிற வல்ல தேவனே, பாதுகாக்கிற வல்ல தேவனே, வல்ல தேவனே, ஆனந்தமாய் உன் செல்வோமே, உன் செல்வோமே. யாதுக்கும் நாம் அஞ்சோம் என்று பேசுவார். ஹல்லேலூயா. யாதுக்கும் நாம் அஞ்சோம் என்று பேசுவார். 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 ஹல்லேலூயா. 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 ஆமென். ஆம் தேவ பிள்ளையே, கர்த்தருடைய அருகில் இருக்கிறதை நீ உணர்ந்திருக்கிறாய். O child of God, you are able to sense the Lord standing near you. நீ எங்கே போனாலும் அவர் உன்னை விட மாட்டார். Wherever you go, He will not forsake you. எவ்வளவு காலம் பயந்து ஓடுவாய்? How long you been frightened? எவ்வளவு காலம் கண்ணீரின் வாழ்க்கை? How long the life of உன் tears? தேவன் உன்னை மறக்கவில்லை. Your Lord has not forgotten உன் you. தேவன் உன்னை கைவிடவில்லை. Your Lord has not forsaken you. ஏற்ற காலத்தில் நீ உயர்த்தப்படுவாய். At the right time you will be exalted. கர்த்தரின் வைராக்கியம் இதை செய்யும். The zeal of God will ஹல்லேலூயா. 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 ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நேரத்திற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போமாக. ஹல்லேலூயா. Thank you God. Amen. ஜெபிப்போம். அன்பான பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல வேலைக்காக நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோங்க தாவே. இந்த கால வேளையிலே பிள்ளைகளாக்கி நாங்கள் ஒன்றாய் கூடி வரவும் ஆராதிக்கவும்
ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளவும் கத்திரங்களுக்கு உதவி செய்தபடினால நாங்கள் நன்றியோடும் துதிக்கிறோம். கத்திரங்களை ஒவ்வொருவரையும் உயிர்ப்பித்தீர், புதிய ஆசீர்வாதங்களை தந்தீர், புதிய அபிஷேகத்தை தந்தீர். நன்றியோடு நாங்களும் துதிக்கிறோம். கத்திரங்களோடு பேசினதான ஜீவனுள்ளதான வார்த்தைகளுக்காக, வசனங்களுக்காக நாங்களும் நன்றியோடு துதிக்கிறோம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். தேவனுடைய சேனையை குறித்து படித்தோம். முதலாவது தூதர்கள் என்று கேட்டோம். கர்த்தாவே அதில் ஒரு கூட்டத்தார் விழுந்தார்கள் என்றாலும் மற்ற எல்லா கூட்டத்தாரும் எங்களுக்கு உதவி செய்யும்படியாக நீர் தூதரில் வைத்திருக்கிறபடினால நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம். கர்த்தாவே அன்றைய எகிப்திலிருந்து கர்த்தா இஸ்ரேல் ஜனங்கள் கர்த்தாவே அவர்கள் கர்த்தா எகிப்தை விடும் போது தேவனுடைய சேனை என்று அழைக்கப்பட்டது. கர்த்தாவே நாங்களும் எகிப்தாகிய பாவத்தின் அடிமைத்தனம் எல்லாவற்றையும் விட்டு வரும்போது கர்த்தாவே தேவனுடைய சேனை என்று நாங்களும் அழைக்கப்படுகிறோம். கர்த்தாவே அதற்காக நாங்களுமே நன்றியோடு துதிக்கிறோம். கர்த்தாவே எமக்கு ஸ்தோத்திரம். தாவீது ஜீவனுள்ள தேவனுடைய சேனை என்று கர்த்தா சொல்கிறார். அந்த சேனைக்கு விரோதமாக கர்த்தா அந்த பெலிஸ்தன் எழும்பினான். ஆண்டவரே நாங்களும் கர்த்தா அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திலே காணப்படுகிறோம். எங்களுக்கு விரோதமாய் அந்த பெலிஸ்தன் எழும்புவான். ஆண்டவரே அவனை ஜீவனுள்ளதான தேவனுடைய நாமத்தினாலே ஜெயிக்க கர்த்தரங்களை கிருபையை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். கர்த்தாவே இஸ்ரவேல் ஜனங்கள் நம்பிக்கை இல்லாத இடத்திலே காணப்பட்டார்கள். அவர்கள் உலர்ந்த எலும்புகளாய் காணப்பட்டார்கள். அவர்களுக்குள்ளே ஆவி ஊற்றின போது அவர்கள் உயிர் அடைந்தார்கள். அதுபோல நம்பிக்கை இல்லாத நிலவரத்திலே இந்த கால வேளையில யாரு வந்தாலும் அவருடைய நம்பிக்கை இந்த வசனங்கள் மூலமாக கர்த்தாவே புதுப்பித்தபடினால நன்றியோடு நாங்களுமே துதிக்கிறோம். கர்த்தாவே அவர்கள் உயிரிடைய கர்த்தரை உதவி செய்தபடினால ஸ்தோத்திரம். சூலமெத்தியே திரும்பி வான்னு கேட்டோம். சூலமத்தி கத்தா சமாதானம் என்று கேட்டோம், சபை என்று கேட்டோம். ஆண்டவரே இந்த சபைக்குள்ளே ரெண்டு கூட்டத்தார், ரெண்டு சேனைகள். ஒரு கூட்டத்தார் கத்தாவே ஜெயவேந்தர்களாக இந்த உலகத்தை விட்டு கடந்து போய் உமக்குள்ளே இளைப்பாடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு கூட்டத்தார் ஜெயவேந்தர்களாக ஜீவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கத்தாவே எல்லாரும் உலகத்தை ஜெயிக்கட்டும், மாம்சத்தை ஜெயிக்கட்டும், எல்லா வளங்களையும் ஜெயித்து ஜெயவேந்தர்களாக நாங்களும் ஜீவித்துமை சந்திக்கத்தக்கதாக கர்த்தருக்கு உதவி செய்ய வேணும். தாவீதோடு கர்த்தாவே அநேகர் கூடி வந்து சேனைகளாய் நின்றார்கள். ஒரு கூட்டத்தார் யுத்தத்துக்கு ஒத்தாசை பண்ணி கொண்டிருந்தார்கள். நாங்களும் ஜெப யுத்தத்திலே கர்த்தாவே போராடி ஜெபிக்கிற கூட்டத்தாராய் கர்த்தரை மாற்றுவாண்டுரே. கர்த்தனை எங்களை தாழ்த்தி தருகிறோம். முற்றிலுமாக ஜெபிக்கிறவர்களாய் ஒவ்வொருவரையும் மாற்ற வேணுமா ஜெபிக்கிறோம். ஒரு கூட்டத்தார் பரிசையும் கேடவும் பிடித்தார்கள். கர்த்தாவே இது வசனம் ஆண்டுரே, நீர் எங்களுக்கு தருகிறான சத்தியத்தை நாங்கள் பிடித்துக் கொண்டு சிங்கத்தை போல நிற்கட்டும். கர்த்தாவே தைரியமாய் நிற்கட்டும். கர்த்தாவே இதற்கு பின்னடையாத சிங்கத்தை போல தைரியமாய் நாங்கள் காணப்பட கர்த்தர் உதவி செய்வர். அந்ததான சத்தியத்திற்காக வைராக்கியமாய் ஜீவித்து நீர் வரும்போதும் சந்திக்க கர்த்ததாமே எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். இயேசு நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். பிரைஸ் தி லார்ட், பிரைஸ் தி லார்ட், பிரைஸ் தி லார்ட். இந்த வாரம் முழுவதும் கர்த்தர் நம்மை ஜெயத்தோடு நடத்தும்படியாய் ஸ்தோத்திரிப்போம். பிரைஸ் தி லார்ட், பிரைஸ் தி லார்ட். சிறு குழந்தைகளுக்காய் ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம். வாலிப பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரிப்போம். பிரைஸ் தி லார்ட், பிரைஸ் தி லார்ட். முதியோருக்காய் ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். குடும்பத்துக்கு பொறுப்பாய் இருக்கிற சகோதர சகோதரிமார்களுக்காய் ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஊழியர்களுக்காய் ஸ்தோத்திரிப்போம். எல்லா துதி கன மகிமை கர்த்தருக்கே கொடுத்து ஸ்தோத்திரிப்போம். பிரைஸ் தி லார்ட், பிரைஸ் தி லார்ட். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தவானுடைய ஐக்கியமும் நம்மோடும் சகல பரிசுத்தவான்களோடு அப்படி வருகை மட்டும் இருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.